நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. 75 இன்ச்சஸ் டிவி வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஒரு வாஷிங் மிஷின் ரெண்டுமே ஃப்ரீயா கொடுக்குறேன். அப்படியா? ஒரு கல்ல 2 மாங்கா. ஒரு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறேன். என்ன சொல்றிய? ஃப்ரிட்ஜ் இந்த மாடல்ல 1 2 3 ஓகேங்களா? அந்த பக்கம் ஒரு ஃப்ளவர் டிசைன். சரி, நாலுல எது வேணாலும் எடுத்துக்கலாம். எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்க சாய்ஸ் தான். சூப்பர். இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டாலே முடிஞ்சு. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்கா உங்க கைக்கு போயிடும். ஓகே ஓகேங்களா? சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 10,000 ரூபாய் ஒர்த் உள்ள வாஷிங் மிஷின் ஃப்ரீயா கொடுக்குறேன். சூப்பர் சார். ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுக்குறீங்க. இது அல்லாம ஒரு வாஷிங் மிஷினை நம்ம பேரை சொல்லி வாங்கிட்டு போயிடுறீங்க. தாராளமா வாங்கிட்டு போயிடலாம். ஒரு மைக்ரோ ஓவனே ஃப்ரீயா கொடுக்குறேன் சார். என்ன சொல்றீங்க சார்? உண்மையாவா சார்? ரேட்ட பாருங்க, ஆன்லைன்ல செக் பண்ணுங்க. ஆன்லைன் எடுக்க கொடுத்து ஒரு மைக்ரோ ஓவன். சூப்பர் சார், வேற லெவல் போங்க. 10,000 ரூபாய் ஒர்த் இல்ல வோல்டாஸ் ஏர் கூலர் ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துறேன். இந்த ஃப்ரண்ட் லோட்ல ஃப்ரண்டோட வாஷிங் மிஷின் எது வாங்குனாலும் உங்களுக்கு இந்த ஏர் கூலர் இங்க பாருங்க, ஃப்ரீயா கொடுத்துறேன். டாடா ப்ராடக்ட் உடைய 47 லிட்டர்ஸ். 47 டெசர்ட் மாடல். இப்போ நம்ம சொல்லிருப்போம் டிவி வாங்குனாக்கா நம்ம வந்து இது மாதிரி ஃப்ரீ இருக்குதுன்னு. கண் முன்னாடியே இப்போ மேடம் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு உண்டான கண்டிப்பா கொடுத்துறாங்க. அது மாதிரி வேற லெவல் போங்க. ஓகேங்களா? டிசிஎல் கம்பெனி, இது டிசிஎல் பிராண்டட். இதுக்கு வித் வாரண்டியோட. ஓகே, இதுக்கு பில்லோட தான் கொடுக்குறேன். சூப்பர் ஜி. ஃப்ரீ சூப்பர் ஜி. 55 இன்ச்சஸ் டிவி வாங்கினா ஃப்ரீ இன்சுலேஷன் ஆஃபரோட. ஃப்ரீ இன்சுலேஷன் ஸ்பெஷல் ஆஃபரா. சூப்பர் சார். டைரக்ட் கம்பெனி ஃப்ரீ இன்சுலேஷன் கொடுக்குறாங்க. சூப்பர். 52 இன்ச்சஸ் டிவி ஒன்னு வாங்குறாங்க கஸ்டமர் அப்படினா 4000 ரூபாய் ஒர்த் உள்ள ஸ்மார்ட் வாட்ச் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். சூப்பர் சார், வேற லெவல் போங்க. ஸ்மார்ட் வாட்ச் ஓகேங்களா? 24 இன்ச்சஸ்ல இருந்து அப் டு 85 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம அவைலபிள். சூப்பர் சார். 24 இன்ச்சஸ்ல இருந்து உங்களுக்கு 85 இன்ச்சஸ் வரைக்கும் அவைலபிள் தான். ஏதாவது 2 இன்ச்சஸ் டிவி வாங்குனீங்கடாக்கா ஸ்மார்ட் வாட்ச் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்க சவுண்ட் பார் எடுத்துக்கலாம், அப்படி இல்லன்னா ஸ்டெபிலைசர் எடுத்துக்கலாம். மூணுல எது வேண்டாலும் உங்க ஆப்ஷன் தான். ஆமா சார். ரேட் தான் பாக்குறது எல்லாருமே. சரி, நீங்க ரேட் நான் வெளியே செக் பண்ணும்போது ஆன்லைன்ல செக் பண்றதை விட எனக்கு இங்க பயங்கர பெனிஃபிட். சரி, அது ரெண்டாவது கஸ்டமர் இவங்க ட்ரீட் பண்ற விதம் ரொம்ப பொலைட் அண்ட் ஜென்டலா. நம்ம ஒரு பொருள் வாங்க வந்தா இன்னொரு பொருள் சேர்ந்து வாங்குற அளவுக்கு இவங்க நமக்கு பெனிஃபிட் பண்ணி தராங்க. கொஞ்சம் டேமேஜ் பண்ணி பார்க்கலாமா சார்? பாத்து என்னது சார்? ஒண்ணுமே ஆகாது. குக்கர் மூடி எடுத்து அடிக்கிறேன். சார் ஃபுல் டப்ளாங் கிளாஸ், சின்ன கோடு கூடமே வராது சார். வாரண்டி 4 இயர்ஸ் வாரண்டி. 4 இயர்ஸ். சூப்பர் சூப்பர் சூப்பர். 4 வருஷம் வாரண்டி. சூப்பர். 7990 ரூபாய்க்கு 30 இன்ச்சஸ் டிவி. சூப்பர். அதுவும் ஜெர்மன் பிராண்ட். ஆமா. ஒரு 5500 ரூபாய் ஒர்த் உள்ள மிக்ஸி ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறேன் சார். பிராண்ட் ஓகேங்களா? ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ் இது. ஸ்மார்ட். ஓகே. உள்ள கேமரா ஃபிட் பண்ணலாம். ஹரியா இப்போ என்ன இருக்கோ அது எல்லாமே இருக்கு. லேட்டஸ்ட் ட்ரெண்ட் எல்லாமே லேட்டஸ்ட் வந்துரும் உங்களுக்கு. சோ அதே டப்ளாங் கிளாसेस தான். இது எல்லாமே அன்பிரேக்கபிள் கிளாसेस தான் சார். ஓகே ஓகேங்களா? என்னது பாத்து சார்? அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். ஜஸ்ட் 3990. வேற 3990 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின். செகண்ட்ஸ் இன்னைக்கு 6000 ரூபாய் கொடுப்பாங்க இல்லையா? அந்த அகலமான பீரோ ஒன்னு வேணும், பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா சோ வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 11990 கொடுப்பாங்க. 11990 ரூபாய்க்கு இவ்வளவு அகலமான பீரோ. ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட 20 இயர்ஸ் வாரண்டியோட சாம்சங் வாஷிங் மிஷின். 20 வருஷம் வாரண்டி. வாவ். ஓகேங்களா? வேற லெவல். ஸ்டாண்ட் அண்ட் கவர். ஸ்டாண்ட் அண்ட் கவர். வாஷபிள் கவர் சார். ஒரு தார்பாய் மாதிரி இருக்கும் கவர். சோ ஹைஃபை குவாலிட்டி தான் கொடுக்குறேன். சூப்பர் சார். ஓகேங்களா? இது இல்ல எனக்கு இது வேண்டாம்பா, ஸ்டாண்ட் கவர்லாம் வேண்டாம் அப்படின்னா ஒரு சீலிங் ஃபேன். என்ன வாவ். இப்போ நம்ம ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும் போதே நிறைய கலெக்ஷன் டிவி அதே மாதிரி உங்களுக்கு ஏசி இதே மாதிரி வந்து இறங்கிக்கிட்டே இருக்குங்க. நிறைய இப்போ டிவி வந்திருக்கு, ஃபேக்டரியில இருந்து எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் குடோனுங்க பாருங்க, அப்படியே குகை மாதிரி போய்கிட்டே இருக்கும். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ரெடி ஸ்டாக்குங்க. அதாவது இப்ப கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும், அடுத்த 10 நாள் கழிச்சு கிடைக்கும், ஒரு வாரம் கழிச்சு கிடைக்கும். அப்ப நீங்க புக் பண்ணிட்டு போங்க, அப்படி கான்செப்டே இல்லை. அப்படியே போய்கிட்டே இருக்கலாம், குகை மாதிரி போய்கிட்டே இருக்கு. எல்லா கம்பெனியுமே இருக்கு. ஐயர், லயர்டு, மாரி பிபிஎல், இது மாதிரி அவர் என்ன சொன்னாரோ அனைத்தும் அவைலபிள் இருக்கு. இது வந்து ஒரு ஒன் ஆஃப் த குடோன். இது மாதிரி நிறைய குடோன்ஸ் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா இமீடியட்டா வந்து ஃபீல் பண்ணி பார்த்துட்டு உங்க பொருளை ஃபுல்லா செக் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. அது மாதிரி நிறைய டெலிவரிஸ் போய்கிட்டு இருக்கு. நான் இப்போ நிறைய கஸ்டமர்ஸ்க்கும் டெலிவரி போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்க்கு ஹோம் அப்ளைன்சஸ் எப்படி வரணுட்டாக்கா, இதாங்க மூலக்கடை பிரிட்ஜு. சென்னையில் ஒரு சூப்பரான லேண்ட்மார்க் மூலக்கடை பிரிட்ஜு. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அந்த பிகினிங்லேயே நம்ம ஷாப் இருக்கு. அங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னாலே எங்க போர்டு தெரியும். அங்கே பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான போர்டு உங்களுக்கே தெரியும்.
நீங்க இந்த சைடு ரெட்டில்ஸ்ல இருந்து வந்தீங்கன்னாக்கா அப்படியே அங்க சண்முகா தேட்டர் இருக்குங்க. அந்த இடத்துலலாம் சண்முகா தேட்டர் இருக்கு. அதுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான். அதே மாதிரி நீங்க இந்த சைடு பாரிஸ்ல இருந்து வரீங்க, எருக்கஞ்சேரியில இருந்து வரீங்கன்னாக்கா அப்படியே நீங்க இந்த மூலக்கடை பிரிட்ஜ் ஏறுறதுக்கு முன்னாடியே நம்ம ஷாப் அவைலபிள் இருக்கு. வெளியே போர்டும் போட்டிருப்பாங்க. இப்போ தீபாவளிக்காண்டி சூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நிறைய ஃபேக்டரியில இருந்து வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நிறைய கஸ்டமருக்கும் டெலிவரி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவர் கொடுக்குற பிரைஸ் இந்த சென்னையில வேற எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு பிரைஸ் கொடுத்துருக்காரு. அதான் நம்ம பார்க்க போறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஹாய் சார். என்ன சார் எங்க குடோன்? இது எத்தனாவது குடோன் சார்? இது வந்து ஒரு 4வது குடோன் சார். ஓகே. எப்படி இங்க ஃபுல்லா டிவி? ஆமா சார், ஃபுல்லா டிவி மட்டும் தாங்க. மல்டி செக்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கு இல்லையா. தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. சோ அதனால ஃபுல் ஸ்டாக் நம்மளது குடோனுக்கே வந்திருக்கோம். இது ஒரு ஒன் ஆஃப் த குடோன். இதுலயும் வந்து இப்ப டிவி நிறைய ஃபேக்டரியில இருந்து வந்துகிட்டு இருக்கு. வந்து இப்போ ஃபுல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நிறைய ஆஃபர்ஸும் போய்கிட்டு இருக்கு. இப்போ அப் டு நம்மள்ட்ட என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு? இங்க மெயினான விஷயம் என்னன்னா எல்லாமே டிவி நிறைய இருக்கு. இது பிராண்டட் டிவியா கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா. ஒரு 30 inches டிவி, ஜெர்மன் பிராண்ட். இது ஜெர்மன் பிராண்ட். நம்ம கொடுக்குற பிராண்ட் எல்லாமே ஃபுல்லி பிராண்டட். ஐவா இருக்கு, சோனி, சாம்சங், எல்ஜி, டிசிஎல், ஹைசென்ஸ், பிபிஎல், லாய்ட், எல்லாமே பிராண்ட். எல்லாமே பிராண்டட். வாரண்டி 4 years வாரண்டி. 4 years. சூப்பர் சூப்பர் சூப்பர். 4 வருஷம் வாரண்டி. பிராண்டட் கம்பெனி டைரக்டா கொடுக்குற வாரண்டி 4 வருஷம் வாரண்டி. OnePlus நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணா கூட அந்த வாரண்டி கிடைக்காது. கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்களா? அதே மாதிரி ஆன்லைன்ல வாங்குறதுக்கு அந்த வாரண்டி வராது. உங்களுக்கு டைரக்டா ஷாப் விசிட் பண்ணாதான் இந்த வாரண்டி உங்களுக்கு கவர். இதுமே இப்ப ஜெர்மன் டிவி 30 inches டிவி இப்போ ஆஃபர்ல என்ன பண்றோம் அப்படின்னா this is 7990 கொடுக்குறோம். சூப்பர் சூப்பர். 7990 ரூபாய்க்கு 30 inches டிவி. சூப்பர். அதுவும் ஜெர்மன் பிராண்ட். ஆமா, சூப்பரான எல்லாமே பிராண்டட். மாதிரி 65 inches வரைக்கும் உங்களுக்கு டிவி 65 75 வரைக்குமே நம்ம 75 வரைக்கும். அதே மாதிரி பிபிஎல் இருக்கட்டும், உங்களுக்கு ஹைசென்ஸா இருக்கட்டும், மாதிரி நிறைய வந்துகிட்டே இருக்கு. இப்போ தீபாவளிக்காண்டியே சூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம பார்க்க போறோம். இது 65 inches வந்து கூகுள் டிவி, அல்ட்ரா HD 4K. ஓகே. டொரண்டோ மாடல். JBL ஸ்பீக்கர் வரும். ஆக்சுவலி இதுல சூப்பர் சூப்பர். ஹைசென்ஸ்ல கூகுள் டோஷிபா பிராண்ட் தான் அது. சோனி, சாம்சங், எல்ஜி இப்போ லோட் வந்துட்டு இருக்கு. ஓகே. சோ எல்லாமே டிஸ்ப்ளேல காட்றோம். எல்லாம் பார்க்கலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஹாய் சார். ஹாய் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு சார். சாரை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் நம்ம இப்போ எங்க இருக்குன்னு. இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா. சார் இப்போ தீபாவளி வருது. என்ன நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்னாலே ஸ்பெஷல் தான். அதுல இப்ப தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல்? சார் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஓகேங்களா. தீபாவளினாவே ஸ்பெஷல் தான். அதுமே எக்ஸ்க்ளூசிவா நம்ம வெங்கடேஸ்வரால வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பொருளுக்கும் அஷ்யூர் கிஃப்ட். அண்ட் தென் பாத்தீங்கன்னா வாரண்டி, எக்ஸ்டெண்ட் வாரண்டி. கம்பெனி டைரக்டா கொடுக்கறதோட அடிஷனல் வாரண்டி கொடுக்குறாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் 1 year இருந்த வாரண்டியே இப்ப 4 years கொடுக்குறாங்க. இந்த தீபாவளி. ஆமா, டிவிக்குலாம் 4 years வாரண்டி கொடுக்குறாங்க. சோ ஒரு பிராண்ட்ல பாத்தீங்கன்னா 4 years, இன்னொரு பிராண்ட்ல பார்த்தா 3 years. சோ நீங்க மார்க்கெட்ல இல்ல ஆன்லைன்ல எங்க செக் பண்ணாலுமே இது கிடைக்காத ஒண்ணு. ஓகேங்களா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த 7 days ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் செட்ல வாங்கிட்டு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த ஸ்டேஜ் அந்த பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் டீப்பா போனா நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ ஆன்லைன்ல விட்டுருங்க. நம்ம பக்கத்துல இருக்க நம்ம வெங்கடேஸ்வராவுக்கு வாங்க. பெஸ்ட் ரேட்டும் கொடுக்குறோம். அந்த பாத்தீங்கன்னா ஃபீல் அண்ட் டச் குவாலிட்டி பார்க்க போறீங்க. சோ ஆன் டைம் டெலிவரி அதுக்கு இல்ல, அது கூட இல்லாம வாரண்டி எக்ஸ்ட்ரா கிடைக்குது மெயின் விஷயம். சரி சார், இப்போ லாஸ்ட் தீபாவளிக்கு சூப்பர் ஆஃபர் கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பா. இப்போ இந்த தீபாவளிக்கு என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கீங்க? அதாவது நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்னாலே 365 டேஸும் ஆஃபர் தான். அது மத்த சென்னையில உள்ள ஷாப்ஸோட கம்பேர் பண்ணும்போது இப்போ தீபாவளிக்கு லாஸ்ட் டைம் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருந்தீங்க. ஏன்னா இப்போ கம்பெனிங்க பாருங்க எக்ஸ்டெண்டட் வாரண்டி மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் கம்பெனி கொடுப்பாங்க. அதே நீங்க கஸ்டமருக்கு கொடுக்கீங்க. இந்த தடவை என்ன டமாக் ஆஃபர்? ஆக்சுவலி அது கூட இல்லாம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க கம்பெனி டிஸ்ட்ரிபியூஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா பில்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ், அதாவது ஓவரால் ஒரு இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு எக்ஸ்க்ளூசிவா நிறைய ஆஃபர்ஸ் எங்களுக்கு கொடுக்குறாங்க. சரி.
அந்த ஆஃபரை டைரக்டா நான் கஸ்டமர் கொடுக்குறோம். சூப்பர் சூப்பர். ஓகேங்களா? அதை எப்படி பண்றோம் அப்படின்னா மார்ஜினை இருக்கிறதுலே பின் மார்ஜின் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃப்ரிட்ஜ் வித்தா 500 கிடைச்சா போதும் அந்த மாதிரி அதே மாதிரி கான்செப்ட். ஓகேங்களா? சோ அந்த கான்செப்ட்ல பண்றதுனால நீங்க இத்தனை நாள் வாங்கினதுக்கும் இப்ப வாங்க போற தீபாவளி பர்ச்சேஸ்க்கும் அதான் ரொம்பவே கம்மியான ரேட்ல கொடுக்க முடியும். எஸ் இதாங்க. இப்போ இதுதான் இந்த தீபாவளி டயத்துல ஏன் பர்ச்சேஸ் பண்ணணும் ஏன் வாங்கணும்டா கம்பெனி நிறைய ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதான் அல்லாம இவங்களுடைய கான்செப்டை பொறுத்த வரைக்கும் 11 மாசம் ஏதோ ஓரளவு எய்ம் பண்றோம். இந்த லாஸ்ட் இந்த தீபாவளி 1 மந்த் வந்து நம்ம எவ்வளவுக்கு மார்ஜின் லோ பண்ணி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு லோவஸ்ட்ல கொடுத்துடுறாங்க. இதை எதனால இந்த கான்செப்ட் நம்ம வெங்கடேஸ்வராவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா, இந்த ஒரு டைம் நீங்க வாங்கிட்டீங்க ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டீங்கன்னாக்கா அவங்க லைஃப் டைம் கஸ்டமர் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு வீட்டுக்கு எது தேவையா இருந்தாலும் சரி, அது மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் மாதிரி யாருக்கு எது தேவையா இருந்தாலும் அவங்க லைஃப் டைம் வர ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இவங்களுடைய பிரைஸும் சரி, இவங்களுடைய சர்வீஸும் சரி, இவங்களுடைய அணுகுமுறையும் சரி எப்பவுமே தி பெஸ்டா இருக்கும். நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணிருக்கோம், அதுதான் இந்த வீடியோல பாக்குறோம். இதுதான் நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க. இந்த தீபாவளி டயத்துல ஏன் பர்ச்சேஸ் பண்ணணும், இதுதான் இந்த வீடியோட கான்செப்ட். சோ நிறைய வீடியோஸ் வந்து நிறைய சேனல்ஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா எக்ஸ்க்ளூசிவா நம்ம ஷாப்பை பொறுத்த அளவுக்கு நம்ம வீடியோல என்ன சொல்றோமோ அது லைவ்ல இருக்கறதால கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆறாங்க. கண்டிப்பா. சோ அந்த கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த கஸ்டமர் இன்னொரு கஸ்டமர் ரெஃபர் பண்ணும்போது ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ சோ இந்தியன் மட்டும் ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இந்தியா ஃபுல்லா நான் டெலிவரி போயிட்டு இருக்கு. கேரளா போயிருக்கு, ஆந்திரா போயிருக்கு, அதன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெங்களூர் அமைச்சிருக்கோம். சோ உங்களுக்கு டெலிவரிஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்க கஸ்டமர்ஸ் வராங்க, அவங்க டைரக்டா வந்து விசிட் பண்றாங்க. என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் கொரியர் பண்ணோம் அப்படின்னா டைரக்டா பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு தான் இருக்காங்க. சோ என்ன ஒண்ணு அப்படின்னா மார்க்கெட் எங்க கம்பேர் பண்ணாலும் ரேட்டு கம்மியா கொடுத்துறோம். அந்த பாத்தீங்கன்னா டோர் ஸ்டெப் சர்வீஸ் கம்பெனி எல்லா ப்ராடக்ட்டும் மெயின் சர்வீஸ். கண்டிப்பா இங்க சர்வீஸ் இல்ல ப்ராடக்ட் என்கிட்ட இல்ல சார். இப்ப அது கஸ்டமர் சொல்றதோ இல்லையோ, நானே உங்க ப்ராடக்ட் நிறைய வாங்கி சர்வீஸ் ஒரு மெசேஜ் தான் பண்ணுவேன். சார் இதே மாதிரி சர்வீஸ்டா அடுத்த நிமிஷமே கம்பெனில இருந்து போன் வந்துடும் எனக்கு. இது மாதிரி அது நானே அனுபவிச்சிருக்கேன். உங்களுடைய சர்வீஸ் ப்ராம்ப்டா இருக்கும். அதுதான் சார் மெயின். ப்ராடக்ட் எல்லா இடத்துலயும் கிடைக்கும். ஆமா ஓகேங்களா? ஒரு 500 கம்மியா கூட கிடைக்கும். ஆனா மெயின் வந்து சர்வீஸ் பேக்கப் இருந்தா மட்டும் தான் அடுத்த ப்ராடக்ட் நான் உங்கள்ட்ட சேல் பண்ண முடியும் கஸ்டமருக்கு. சரிங்களா? சர்வீஸ் பேக்கப் இல்லாம ஒரு ப்ராடக்ட் நான் கொடுத்துட்டு அது சர்வீஸ் கஸ்டமருக்கு இருக்கிறதுக்கும் இன்னும் மாறி மாறி பேசிட்டு இருக்க மாதிரி இருக்காது. சோ ப்ராப்பர் சர்வீஸ், ப்ராப்பர் குவாலிட்டி, அதன் பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் மாடல் நாங்களே அவாய்ட் பண்ணிடுறோம். சோ நமக்கு வெங்கடேஷ்ல மெயின் பிளஸ் ஆன விஷயம் அதான். ஏன்னா 15 இயர்ஸ் அந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருந்ததுனால சோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் சக்சஸ்ஃபுல் மாடலா கொடுக்குறோம், ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா கொடுக்குறோம். இதுல வந்து சார் வந்து ஆல்ரெடி இஎம்ஐ ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம். இஎம்ஐ இருக்கு. சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமர்ஸ்க்கு பஜாஜ்ல பண்றோம், அந்த ஐடிஎஃப்சில பண்றோம், ஹெச்டிஎஃப்சில பண்றோம். சோ ஓகேங்களா? 0% டவுன் பேமெண்ட் இந்த மந்த் சாரி நிறைய கமிட்மெண்ட் இருக்கு உங்களுக்கு. இருந்தாலுமே ₹1 இல்லாம நம்ம வெங்கடேஸ்வரர்ல ஒரு பொருள் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ப்ராப்பரா உங்களுக்கு டைரக்ட் பேங்க் மூலமா ஏம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம அப்படியே சின்ன சாம்பிள் என்னென்ன ஆஃபர் இருக்கு, இப்போ என்னென்ன மாடல்ஸ் வந்திருக்கு, என்னென்ன ஆஃபர்ஸ் கம்பெனி கொடுத்துட்டு இருக்காங்க, தீபாவளிக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் நம்ம வெங்கடேஸ்வரர்ல என்னென்ன போய்கிட்டு இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபோன் நம்பர் வந்து வீடியோல கொடுத்துருப்போம், அட்ரஸ் லொகேஷன் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன், செக் பண்ணிக்கங்க. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாம டில் எண்ட் வரைக்கும் பாருங்க. சார் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சார் நம்ம பார்க்க போறது? சோ ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டிவி பார்க்கலாம் சார். டிவி பார்த்துறோம். டிவி ஓகேங்களா? டிவி ஆல்ரெடி சொல்ற மாதிரி தான் 32 inches டிவி பிராண்டட் வித் ஜெர்மன் பிராண்ட் நான் கொடுத்துட்டு இருக்கோம். என் இருக்கிறது எல்லாமே ஒன்லி பிராண்டட் மட்டும் தான். ஓகேங்களா? ஆன்லைன் செக் பண்ணா 1 year வாரண்டி, நம்மள்ட்ட வாங்கினா 3 வருஷம் வாரண்டி, அந்த 4 வருஷம் வாரண்டி. சோ அந்த வாரண்டி தான் மெயின். டிவியை பொறுத்தவரைக்கும் இப்போ மொபைல் கான்செப்ட் தான். மொபைல் எந்த அளவு யூஸ் பண்றோமோ அந்த அளவு தான் டிவி லைஃப் ஆகி போச்சு. ஓகேங்களா? சோ அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்ல உங்களுக்கு வித் குவாலிட்டி இருக்கு, ஹைஃபை பிராண்ட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சோனி, சாம்சங், எல்ஜி, தென் தொஷிபா, அந்த லாய்ட், வைபர், டிசிஎல், ஐசன்ஸ், அந்த இன்டெக்ஸ், ஹையர் மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே இருக்கு. வீடியோ முழுக்க அப்படியே பிராண்டே சொல்லிக்கிட்டே போயிடலாம். சார் இப்போ சைஸஸ்னா இப்போ லோவஸ்ட் என்ன சைஸ் இருக்கு உங்கள்ட்ட, ஹையஸ்ட் என்ன சைஸ்? ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 24 inches இருந்து அப் டு 85 inches வரைக்கும் நம்ம அவைலபிள் சார். 24 இன்ச்சஸ்ல இருந்து உங்களுக்கு 85 inches வரைக்கும் அவைலபிள் தான். ஒரு 32 inches டிவி நம்ம எடுத்தா கூடமே 7980 கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் லோயஸ்ட். ஓகேங்களா? எல்லாமே பிராண்ட். நான் சொல்றது எல்லாம் ஒண்ணு கிடையாது, சும்மா சைனா பிராண்ட், சும்மா பேர் போட்டுக்கிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு உள்ள ஸ்டிக்கர் பிராண்ட் கிடையாது. எல்லாமே ஃபெமிலியரான சூப்பரான இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ், இந்தியா பிராண்ட்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபெமிலியரான பிராண்ட்ஸ் தான். கண்டிப்பா. சரிங்களா?
ஃபார் எக்ஸாம்பிள் 32 இன்ச்சஸ் டிவி ஒன்னு வாங்குறாங்க கஸ்டமர் அப்படின்னா 4000 ரூபாய் ஒர்த்துல ஸ்மார்ட் வாட்ச் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். சூப்பர் சார், வேற லெவல் போங்க. ஸ்மார்ட் வாட்ச் ஓகேங்களா? ஓகேங்களா? ஸ்மார்ட் வாட்ச் இல்ல நம்ம வெங்கடேஸ்வரா பத்தி தெரியும், என்ன சொல்றீங்களோ அது செஞ்சிடுறீங்க கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு நேத்து இல்ல, கிட்டத்தட்ட எப்போலாம் நம்ம வீடியோ பண்றோமோ எப்போலாம் அது கரெக்டா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. வேற ஷாப் மாதிரி கிடையாது, சொல்றது ஒண்ணு கடைக்கு போனா இல்லங்கிற அந்த கான்செப்டே கிடையாது. இப்போ வந்து இது வந்து ஜெயிக்க முடியும் கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு இப்போ இந்த அளவுக்கு இவங்க வந்து பிசினஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நம்ம வீவர்ஸ்க்கு சொல்றேன், அந்த அளவுக்கு கரெக்டா என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு 32 இன்ச்சஸ் வாங்குனீங்கன்னா டிவி வாங்கினீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீயா கொடுக்குறோம். உங்களுக்கு பிராண்டட் ஓகேங்களா? வித் வாரண்டியோட, எதுக்குமே வித் வாரண்டி, அதுக்கும் வாரண்டி. சூப்பர் சார். ஓகே. இல்ல சார், ஒரு சவுண்ட் பார் வித் ஒரு சவுண்ட் பார் மாதிரி மினி சவுண்ட் பார் ஒன்னு கொடுத்துருங்க அப்படின்னா சவுண்ட் பார் கொடுக்கிறதுக்கு சவுண்ட் பார் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சோ அது வேண்டாம், எனக்கு என்ன தேவையோ அதை கொடுங்க. ஸ்டெபிலைசர் வேணுமா, ஸ்டெபிலைசர் கொடுக்க ரெடி. இது ஃப்ரீ. மூணுத்துல எது வேணாலும் எடுத்துக்கலாம். 32 இன்ச்சஸ் டிவி வாங்குனீங்கடாக்கா ஸ்மார்ட் வாட்ச் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்க சவுண்ட் பார் எடுத்துக்கலாம், அப்படி இல்லன்னா ஸ்டெபிலைசர் எடுத்துக்கலாம். மூணுல எது வேண்டாலும் உங்க ஆப்ஷன் தான். ஆமா சார், எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு உங்களுக்கு. கண்டிப்பா இருக்கிற கொடுக்குற இந்த ஸ்டெபிலைசருக்கு 5 வருஷம் ரீப்ளேஸ்மென்ட் வரும். 5 வருஷங்க சும்மா ஃப்ரீயா ஏதோ ஒன்னு கொடுக்கற இல்ல, உங்களுக்கு அந்த கொடுக்குற பிரைம் ஸ்டெபிலைசருக்கு உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி, ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி. ஏதோ ஃபால்ட்னா கொடுத்துட்டு ரிப்பேர் எடுத்துங்க. அப்படியா? ஓகேங்களா? அந்த ரிப்பேர் வாரண்டி கூட கிடையாது. ரிப்பேர் வாரண்டிலாம் கிடையாது சார். நம்ம சர்வீஸ் கொடுத்து அதுக்கு ஒரு 10 நாள் வெயிட் பண்ணா கிடையாது, அப்பலாம் கிடையாது. அதுக்குள்ள ஒரு 10 நாள் நமக்கு டென்ஷனா இருந்துட்டு இருக்கும், எப்படா வர டிவி எப்படா யூஸ் பண்ண போறோம், ஸ்டெபிலைசர் இல்லாம. எஸ், உங்களுக்கு 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி. சார் டிவி ஃபால்ட் இந்த ஸ்டெபிலைசர் ஃபால்ட் கொண்டு வரேன் கொடுத்து முடிச்சு ஒரு மெசேஜ் கொடுத்தா போதும். இதான் இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. இதான் தரமான உங்களுக்கு ஆஃபர். உங்களுக்கு 32 இன்ச்சஸ் டிவி வாங்குனீங்கன்னா திரும்பவும் சொல்றேன், இது ஃப்ரீயா எடுத்துக்கலாம், இல்லாட்டி இது ஃப்ரீயா எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்க ஸ்டெபிலைசர் எடுத்துக்கலாம். இந்த மூணுல எது வேண்டாலும் எடுத்துக்கலாம். 32 இன்ச்சஸ் டிவி உங்களுக்கு இந்த டிவி வேண்டாலும் எடுத்துக்கலாம் சார். கண்டிப்பா சார். எஸ், எல்லா பிராண்டுமே சார், சாம்சங், சோனி, ஹையர், எல்ஜி, சோ மல்டி செக்மெண்ட், டிசிஎல். நீங்க ட்ரெண்டிங் என்ன இருக்கு சார்? நீங்க ட்ரெண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா பிபிஎல் ட்ரெண்டிங்ல இருக்கு, 4 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. அந்த லாய்ட் ஹேவல்ஸ் பிராண்ட் நீங்க எந்த ஆன்லைன்ல செக் பண்ணாலுமே இந்த 1 இயர் வாரண்டி தான் வரும். அதுவுமே 2018 மாடல், 19 மாடல் இப்ப போச்சு கிளியரன்ஸ் ஸ்டாக். சோ பிக் மில்லியன் இந்த மாதிரி சொல்லிருந்தாங்க இல்லையா? கிளியரன்ஸ் இத்தனை வருஷம் ஸ்டாக் மொத்தமும் காலி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதோட கண்டிஷன்ஸ் தெரியும், வாங்கினவங்களுக்கு தான் தெரியும். ஐயோ அன்னைக்கு ஆஃபர்ல வாங்கிட்டு அதெல்லாம் விட்டுருங்க. ஃப்ரெஷ் ஸ்டாக். அதாவது ஆன்லைன்ல பாக்கும்போது போட்டோ சூப்பரா இருக்குங்க, வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் பொருளை தெரியும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், நேரா வாங்க, வந்து பொருளை ஃபீல் பண்ணுங்க, அதை செக் பண்ணுங்க. கடைசியில எதா இருந்தாலும் நாளைக்கு நம்ம நேரா வந்து கேட்கலாம். ஆன்லைன்ல யார்கிட்ட போய் கேட்க முடியும்? எங்கேயுமே சர்வீஸ் சப்போர்ட் எடுக்க மாட்டாங்க சார். ஓகேங்களா? ஒண்ணு. அதுக்கு அடுத்து 43 இன்ச்சஸ் டிவி. சரி 32 கொடுத்தாச்சு. 43 இன்ச்சஸ் டிவி வாங்குறாங்க கஸ்டமர் அப்படின்னா ஒரு 5500 ரூபாய் ஒர்த்துல மிக்ஸி ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம் சார். பிராண்ட் ஓகேங்களா? பிராண்ட்ல உங்களுக்கு 5500 ரூபாய் வாரண்டியோட இங்க பாருங்க 5500. இதுக்குமே 5 இயர்ஸ் வாரண்டி சார். சூப்பர் ஜி. 5 வருஷம் இதுக்கு சார். இது வேண்டாம், ஆல்ரெடி மிக்ஸி எங்கல இருக்கு. புதுசா ஒரு நான் ஸ்டிக்ல 5 செட் 5 காம்போ எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னா இத நான் கொடுக்கிறதுக்கு ரெடி. இந்த போட்டோல எப்படி இருக்கோ இந்த செட் எல்லாமே அப்படியே ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இதோட வர்த் வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் 4999. எஸ், எம்ஆர்பி. ஆமா, ஓகேங்களா? பில்லிங் காஸ்ட் எப்படி பார்த்தாலும் ஒரு 4000 பில்லிங் ஆகும். 4000 ஆயிரும். ஆமா, சோ அது உங்களுக்கு நான் ஃப்ரீயா கொடுக்கிறேன். சூப்பர் சார், சூப்பர். Thank you. நம்ம சேனல் வியூவர்ஸ் காண்டியே இப்போ வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்ல தீபாவளி சூப்பர் டமாக்கா சேல்னு சொல்லலாம். இது வந்து 45 இன்ச்சஸ் 43 ஒரு 55 இன்ச்சஸ் டிவி வாங்குறாங்க. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஹை எண்ட் மாடல்ஸ் சார். கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சோனி, சாம்சங், எல்ஜி எல்லாம் யூஸ் பண்ணி அதுல நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இதுதான் எனக்கு வேணுங்கிற கஸ்டமருக்கே சரி. ஓகேங்களா? ஒரு டிவி ஒன்னு வாங்குறாங்க அப்படின்னா 55 இன்ச்சஸ் டிவி, 55 இன்ச் ஹைஃபை மாடல் பாருங்க. அதாவது பிரீமியம் செக்மெண்ட்டுக்கு ஒரு சவுண்ட் பார் என்ன சொல்றியா 12,000 வர்த்ல சவுண்ட் பார் வித் ஊஃபரோட இருக்குது. சூப்பர் சார், வேற லெவல் போங்க. ஓகேங்களா? டிசிஎல் கம்பெனி இது, டிசிஎல் பிராண்டட். இதுக்கு வித் வாரண்டியோட. ஓகே, இதுக்கு பில்லோட தான் கொடுக்குறேன். சூப்பர் ஜி, ஃப்ரீ. சூப்பர் ஜி. 55 இன்ச்சஸ் டிவி வாங்கினா வேற லெவல். தீபாவளி டபுள் டமா. அதுவே ஒரு 65 இன்ச்சஸ் டிவி வேணும் சார். நான் வந்து 55லாம் யூஸ் பண்ணியாச்சு, 65 போணும், அதுக்கு அடுத்து 75 போனாலும் ஓகே. ஓகே, 65 இன்ச்சஸ் டிவி ஒன்னு வாங்குனாங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறேன். என்ன சொல்றியா? ஃப்ரிட்ஜ் இந்த மாடல்ல 1 2 3. ஓகேங்களா? அந்த பக்கம் ஒரு ஃப்ளவர் டிசைன். சரி, நாலுல எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்க சாய்ஸ் தான். சூப்பர். ஓகேங்களா? 1 2 3 4. ஓ,
இதுவே 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன். ஃப்ரிட்ஜ் குடுக்குற ஃப்ரீக்கு உங்களுக்கு 10 வருஷம் வாரண்டியோட வந்து பிராண்ட் உங்களுக்கு. ஆமா சார். இங்க இருந்து கூடாஞ்சேரில இருந்து கஸ்டமர் வராங்க, வந்து பாக்குறாங்க, ஒரு 40 கடையில 50 கடை தேடிட்டு வரட்டும். கண்டிப்பா. ஓகேங்களா, அவங்க எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை ஆகி நம்ம கடைக்கு வந்தோடனே சரிங்க சார் ரேட் எங்கேயும் கிடையாது, ரைட். கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் ஓகேங்களா, ஷீல்டு பேக்கிங் ஷீல்டோட கொடுக்க போறோம். கம்பெனி வந்து ஓபன் பண்ண போறாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி பண்ண போறாங்க. நான் கொடுக்குற ஆஃபரை யூஸ் பண்ணிக்க போறாங்க கஸ்டமருக்கு. பை ஒன் கெட் ஒன். சூப்பர் ஜி, பை ஒன் கெட் ஒன். அதாவது 65 இன்ச்சஸ் டிவி வாங்கலாம், பிராண்டட் உங்களுக்கு வாங்குனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்கும். அந்த அதுல நம்ம ஒரு 4 மாடல் காமிச்சிருக்கோம், அதுல எது வேண்டாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சார் ஃப்ரிட்ஜ் எனக்கு இருக்கு சார், ஓகேங்களா. ஒரு வாஷிங் மிஷின் கொடுங்க அப்படின்னா வாஷிங் மிஷின் கொடுத்துறீங்களா? சூப்பர். ஃப்ரிட்ஜ் வேணா, எனக்கு வாஷிங் மிஷின் வேணா, ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுத்துறேன் சார். சூப்பர் பாருங்க. வெரி குட் ஓகேங்களா. இதுக்கும் 10 வருஷம் வாரண்டியோட இருக்கு. சூப்பர். அப்ப ஃப்ரீயா கொடுத்துறீங்க. ஆமா சூப்பர் சார். இல்ல சார், இது அதுக்கப்புறம் 75 எடுக்க போறேன். எனக்கு பிரம்மாண்டமே ஒரு டிவி 75 இன்ச்சஸ் எனக்கு வேணும் அப்படின்றாங்கன்னா சரி, ஒரு 75 இன்ச்சஸ் டிவி வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஒரு வாஷிங் மிஷின் ரெண்டுமே ஃப்ரீயா கொடுக்குறேன். அப்படியா? ஒரு கல்ல 2 மாங்கா, ஒரு கல்ல 2 மாங்கா. கெட் 2. ஆமா கெட் 2 உங்களுக்கு. அப்படின்னா உங்களுக்கு ஒரு 75 இன்ச்சஸ் பிராண்டட் ஹைஃபை மாடல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் ஒன்னு ஃப்ரீயா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஒன்னு இருக்கு. ஓகேங்களா. சோ அந்த பாத்தீங்கன்னா கஸ்டமர் கஸ்டமைஸ் தான். சூப்பர். கஸ்டமருக்கு என்ன பிராண்ட் வேணுமோ அந்த வேல்யூல சொல்லிட்டோம். இதுதான் அப்படி கிடையாது. இல்ல சார் இது வாங்குறோம், இதுல உங்களுக்கு 4 மாடல் கொடுத்துருக்கேன் சார். வாஷிங் மிஷின்ல 2 மாடல் கொடுக்குறேன் சார். சரி ஓகேங்களா. இதெல்லாம் வேணாம் சார், எனக்கு ஃப்ரண்ட் லோடு மாத்தி கொடுங்கன்னா அதை கொடுக்க நான் ரெடியா இருக்கேன். ஓ ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் கொடுக்க ரெடியா இருக்கு. சூப்பர் சார், சூப்பர். ஓகேங்களா. நம்ம கடையில பொறுத்தவரைக்கும் எல்லாமே கஸ்டமைஸ் தான். அதாவது கஸ்டமருக்கு என்ன தேவை இருக்கோ எடுத்துக்கலாம். அது அவங்க பெனிஃபிட் ஆகுற அளவுக்கு தான் இருக்கும். கண்டிப்பா. அவங்க கஷ்டப்படுற அளவுக்கு இருக்காது. ஏதோ போனோம் வாங்கணும் ஏதோ ஃப்ரீ கொடுத்தா அப்படி கிடையவே கிடையாது. நீங்க பயன்படுற மாதிரி தான் நம்ம வெங்கடேஸ்வர என்டர்பிரைசஸ்ல எப்போதுமே இருக்கும். இதனாலதான் இவங்க வந்து பீரியட்ல இந்த அளவுக்கு வேற லெவல்ல வந்திருக்காங்க. உங்களுக்கு கரெக்டா 1க்கு 2 தடவை வீடியோ பாருங்க, திருப்பி உங்களுக்கு ரிவைண்ட் பண்ணி பாத்துக்குங்க என்னென்ன ஆஃபர். உங்களுக்கு சூப்பர் ஆஃபர் கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே டிவிக்கு உண்டான ஆஃபர். டிவிக்குள்ள அந்த ஆஃபர். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்க்கு இப்ப பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ்க்கு போயிரலாமா? ஓகே சார். சார் இப்போ பிரம்மாண்டமா நம்ம முடிஞ்சிச்சு டிவிக்கு உண்டானது. வேற லெவல் ஆஃபர். நம்ம சேனல் வியூவர்ஸ் டக்குன்னு யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. அடுத்து என்ன சார் நம்ம பார்க்க போறோம்? ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம் சார். ஃப்ரிட்ஜ் பார்க்கலாங்களா? ஃப்ரிட்ஜ் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ். ஓகேங்களா. ஒரு ஹைஃபை குவாலிட்டில அது டஃப்லாங் கிளாஸ்ல ஒரு கலர்ஃபுல்லான ஃப்ரிட்ஜஸ். சரி ஓகேங்களா. இந்த கலர்ஃபுல்லா இருக்கு. இது கொஞ்சம் டேமேஜ் பண்ணி பார்க்கலாமா? சார் பாத்து என்னது சார்? ஒண்ணுமே ஆகாது. குக்கர் மூடி எடுத்து அடிக்கிறேன். சார் ஃபுல் டப்லாங் கிளாஸ், சின்ன கோடு கூடமே வராது சார். ஸ்கிராச்சஸ் கூட வரல. அதான் ஓகேங்களா. ஃபுல் குவாலிட்டி. ஏன்னா நிறைய பேர் கிளாஸ் போடுறோம், வீட்ல புள்ளைங்க பால் அவுட் எரியும், அது எரியும், அந்த டென்ஷன் இருக்கும். எந்த டென்ஷனுமே குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டி. ஃபுல் எல்இடி லைட்ல வந்திருக்கு. அந்த கிரே கலர் ஃபினிஷிங். இந்த கேஸ் கட் கூடமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒயிட்ல அந்த கிரே கலர் கொடுத்திருக்காங்க. ரிமூவபிள் கேஸ் புல். ஓகேங்களா. ஈஸியா எடுத்து வாஷ் பண்ணலாம். சோ குவாலிட்டி ஹைஃபையா இருக்கும். நீங்க மார்க்கெட்ல எங்க செக் பண்ணலாம் 1 இயர் வாரண்டி. நாங்க கொடுக்குற வாரண்டி 2 இயர்ஸ் வாரண்டி. சூப்பர் ஜி. அந்த கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி. 10 கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி. ஃபுல் பாடி வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா வாரண்டி. ஓகேங்களா. அப்புறம் பாத்தீங்கன்னா லாய்ட் ஹேவல்ஸ் பிராண்ட். இது வரைக்குமே இந்த லாய்ட் ஹேவல்ஸ் பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆக முடியாது மத்த பிராண்ட்ல. சோ ஹைஃபை குவாலிட்டில இருக்கும். ஓகேங்களா. அதுக்கு அடுத்து கெல்வினேட்டர். முத லான்ச்சிங் ஆனது ஃப்ரிட்ஜ்னாவே இதுதான் கெல்வினேட்டர் தான். ஓகேங்களா. சோ ஸ்டாண்டர்ட் பிராண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப கஸ்டமர்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் வாங்குற கஸ்டமர்ஸ்லாம் சார் நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணேன் சார் ஃப்ரிட்ஜ். சோ அந்த ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா கெல்வினேட்டர். சோ இது இப்ப நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே ஃப்ரிட்ஜ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வர கஸ்டமர்லாம் நிறைய இருக்காங்க. சோ அதுல பாத்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டியோட இருக்க மாதிரி இருக்கும். இது இன்னும் இருக்கிறதுலே அட்வான்ஸ்டு. நான் ஒர்க் பண்ண கம்பெனி ஐஎம்பி. சோ ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் இருக்கு, டிஷ் வாஷர் இருக்கு, ட்ரையர் இருக்கு, மைக்ரோ எல்லாமே ஏசி கூடமே இருக்கு. ஆனா இப்ப ஃப்ரிட்ஜ் ஒன்னு லான்ச்சிங் பண்ணிருக்காங்க ஐஎம்பி. தீபாவளி ஸ்பெஷலா நியூ எடிஷன் இது ஐஎம்பில ஃப்ரிட்ஜ். ஓகேங்களா. அந்த மாதிரி குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக முடியாது அப்பல இருந்து இப்போ வரைக்குமே. அது ஐஎம்பினால சான்ஸே இல்ல. சோ பாத்தீங்கன்னா இதோட ஃபினிஷிங் பாருங்க. ஃபோம் திக்னஸ் ஜாஸ்தி, கூலிங் கெபாசிட்டி ஜாஸ்தி, ஸ்டோரேஜ் ஜாஸ்தி. ஓகேங்களா. வாட்டர் பாட்டில் 2 லிட்டர்ஸ் வாட்டர் பாட்டில் கூட ஸ்டோர் பண்ணலாம். ஆமா சார். ஓகேங்களா. அதோட பிளஸ் என்னன்னா சில் ட்ரே, அந்த ஃபுல் டச்சர் கிளாஸ், ஸ்ட்ராங் அண்ட் சேஃப். அப் டு 50 kg வரைக்கும் 150 kg வரைக்கும் உங்களுக்கு உள்ள ஸ்டோர் பண்ண மேல வச்சா கூட கண்ணாடி உடையாது. அது இல்லாம காப்பர் வந்து பாத்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் மோடு. காப்பர் பூஸ்டடும் இருக்கு. ஒரு காப்பர் வாட்டர் பாட்டில் தண்ணி குடிச்சா எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குமோ அது இங்க கிடைக்கும். இது கூட இல்லாம அடிஷனல் இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ். இது ஸ்மார்ட். ஓகே. உள்ள கேமரா ஃபிட் பண்ணலாம்.
ஃப்ரிட்ஜுக்குள்ள கேமரா வச்சுக்கலாம். இதை நம்ம மொபைல் ஆப்ரேட் பண்ணிட்டு நம்ம பர்ச்சேஸ்ல எங்கேயாவது வெளில இருப்போம், சூப்பர் மார்க்கெட்ல என்னென்ன பொருள் இருக்கு மைண்ட்ல இருக்காது. நம்ம இருக்கிற பிஸில இதெல்லாம் மறந்துருவோம். சோ அப்போ வந்துட்டு அந்த கேமராவை எடுத்து ஓபன் பண்ணி ஆப் ஓபன் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட்ல இருக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்குங்கறத நம்ம அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு தேவையான ஃபிஷ் இருக்குதா இல்லையா, எறா இருக்கா இல்லையா, அது தேவைக்கு ஏத்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ் ஃப்ரிட்ஜ் ஐஏபி பிராண்ட் சொல்லவே வேண்டாம், குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ஓகேங்களா. சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கெல்வின் நெட்டல்ல ஃப்ளவர் டிசைன். அதே மாதிரி இது பாத்தீங்களா ஒரு அட்ராக்டிவா ப்ளூ கலர்ல, சோ எந்த ஒரு டிசைன்ல இருப்போம். ஓகேங்களா. ஃபுல் டெஃப்லான் கிளாஸ் வித் ஆனியன் டிரைவ் இருக்க மாட்டேன். அதே மாதிரி டெஃப்லான் கிளாஸ் பிரேக் பண்ணி போறது காமிச்சு பாத்தீங்கன்னா அந்த குவாலிட்டி தான் அது. சோ இது கூட இல்லாம பாத்தீங்கன்னா சிங்கிள் டோர் மல்டி செக்மெண்ட். ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இவ்வளவு இருக்குதுங்க. அப்படியே பாத்துக்கிட்டே சோ இங்க டிஸ்ப்ளேல பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 20-25 ஃப்ரிட்ஜஸ் இருக்கு சார். இது ஜஸ்ட் டிஸ்ப்ளே தான். இதுல கலர்ஸ் வேரியன்ட் நிறைய இருந்துட்டே இருக்கும். ஓகேங்களா. இந்த சாம்சங் ஹையர்ல வந்து பேசிக் மாடல்ஸ்ல வந்து, அப்புறம் எல்ஜில வோல்டாஸ் பெக்கோ, இது டாடா ஒன் ஆஃப் தி பிராண்ட். இது வோல்டாஸ் பெக்கோ வருது. 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. ஃபுல் வாரண்டி. ஆமா. 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி. சோ இந்த டாடா பிராண்ட பொறுத்தளவுக்கு சக்சஸ்ஃபுல் பிராண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சர்வீஸ் சப்போர்ட் சொல்ல வேண்டாம், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அந்த பாத்தீங்கன்னா ஒரு சங்கு பூ மாதிரி ஒரு டிசைன்ல வந்து ஹையர் ஃப்ரிட்ஜஸ். இப்போ என்ன இருக்கோ அது எல்லாமே இருக்கு. லேட்டஸ்ட் ட்ரெண்ட் எல்லாமே லேட்டஸ்ட் வந்துரும் உங்களுக்கு. சோ அதே மாதிரி லாயர்ல வந்து பாத்தீங்கன்னா சோ ஆன்டி வைரஸ். சோ இப்போ வந்து ஹேண்டில்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி வைரஸ் கோட்டோட கொடுத்திருக்காங்க. சோ உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் வந்து கையில உள்ள ஜேம்ஸ் வந்து அடுத்த காய் மாற உங்களுக்கு சோ எந்த ஒரு ஸ்பாயில் ஆகாம உங்களுக்கு சேஃப்ட் அண்ட் சைடா இருக்கும். அதுக்கு அடுத்து டபுள் டோர் வோல்டாஸ் பெக்கோல 12 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. 12 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி, கம்ப்ளீட் வாரண்டி 2 இயர்ஸ். அதே மாதிரி உள்ள எனக்கு ஹைட்லாம் வேண்டாம், அகலம் மட்டும் ஜாஸ்தியா வேணும்னா இந்த ஃப்ரிட்ஜ் தாராளமா சூஸ் பண்ணலாம். சோ அந்த ஃபுல் ஸ்டோரேஜ்ல இருக்கும், அகலம் ஜாஸ்தியா இருக்கும். சோ ஸ்டோரேஜ் வந்து பாத்தீங்கன்னா பெருசா உங்களுக்கு மாவுண்ட கொண்டு உள்ள ஸ்டோர் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா. இதுமே இதுல பட்ஜெட்லயே கொடுத்துட்டு இருக்கோம். டபுள் டோர் ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னு பாத்தீங்கன்னா 19,990. 19,990 டபுள் டோர் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா. அதுல பாத்தீங்கன்னா டபுள் டோர் செக்மெண்ட்ல நிறைய செக்மெண்ட் இருக்கு. அப்படியே ஒரு சின்ன சாம்பிள் அப்படி. சோ இது சிங்கிள் டோர் ரெண்டு மறந்துட்டு பாருங்க. சிங்கிள் டோர் ஃபர்ஸ்ட் ஆஃபர் சொல்லிடுவோம். சரி. ஆமா, அது சொல்லவே இல்ல. கஸ்டமர் கேட்பாங்க என்னப்பா டபுள் டோருக்கு பிரைஸ் சொல்லிட்டீங்க, ஆஃபர் நம்ம சிங்கிள் டோர்ல ஒரு கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடையில வாங்குறாங்க அப்படின்னா ஒரு 2 போனஸ் எஸ்எஸ் ஸ்டீல் டாப் 2 பர்னர் அடுப்பு ஒன்னு கொடுக்குறோம். எது வாங்குனாலும் ஓகேங்களா. எந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டாலே முடிஞ்சு. ஓகேங்களா. ஆட்டோமேட்டிக்கா கைக்கு போயிடும். ஓகேங்களா. இல்ல சார் அது வேண்டாம், அதுக்கு அடுத்து எனக்கு வேற ஏதாவது gift கொடுக்கணும்னா சரி. சோ இது கெட்டில் ஒன்னு கொடுக்குறோம். கெட்டில் எடுத்துக்கலாம். கிறிஸ்டல் கெட்டில் இது. கிறிஸ்டல் உள்ள அப்படியே டிரான்ஸ்பரண்டா இருக்கும். அந்த எல்இடி லைட் இருக்கும். ஓகேங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் உள்ள வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி கைஃபியா இருக்கும். சரி. சோ 2 இது வேண்டாம் எனக்கு அப்படின்னா எனக்கு என்ன தேவை அதை கொடுத்துருங்க. ஸ்டெபிலைசர் எடுத்துக்கலாம். 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. சூப்பர் சார், சூப்பர், வெரி குட். அது ஃப்ரீயா கொடுத்துறோம். அது கொடுத்துறோம். ஏதாச்சும் ஒன்னு எடுத்துக்கலாம். ஆமா, மூணுல ஏதாச்சும் ஒன்னு. நீங்க சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் நம்ம வெங்கடேஸ்வரா வீடியோல என்ன பாத்தீங்களோ அது அப்படியே இருக்கு, எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கு வந்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இந்த மெட்ராஸ் vlogல பார்த்த இந்த ஆஃபர் எனக்கு ஃப்ரிட்ஜ் ஒன்னு வேணும் அந்த முடிஞ்சு. அவ்வளவுதான், பேச்சுக்கே இடம் இல்லங்க. கண்டிப்பா அவ்வளவுதான். இது சிங்கிள் டோர்ல உள்ள ஆஃபர். சிங்கிள் டோர்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வெரைட்டி இருக்கு. ஷாப் வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்து டபுள் டோர்ல டபுள் டோர் சார். டபுள் டோர்ல 20 இயர்ஸ் வாரண்டி. சாம்சங் பிராண்ட்ல 20 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி சார். இதுலயே போட்டுருக்கு சார், நான் சொல்லவே வேண்டாம். வார்த்தைகள்ல சொல்லுங்க. இங்க பாருங்க 20 வருஷம் வாரண்டி. 20 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். சோ உங்களுக்கு வாட்டர் பாத்தீங்கன்னா டால் பாட்டில் கேர்டு தனியா ஒரு செக்ஷன் கொடுத்திருக்காங்க. சோ 2 லிட்டர் பாட்டில் ஒரு 5 வாட்டர் பாட்டில் எடுக்கலாம். சோ அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு இது வந்து 20 பாட்டில்ஸ்னா பாட்டில்ஸ் வாட்டர் பாட்டில் மட்டும் இல்ல, சோ எது வேணாலும் ஸ்டோர் பண்ணலாம். ஓகேங்களா. சோ அந்த மாதிரி எல்ஜில வந்து பாத்தீங்கன்னா டுவல் இன்வெர்ட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்ட்டர் கம்ப்ரஸரோட உங்களுக்கு பாத்தீங்கன்னா பர்பிள் கலர்ல ஒரு ஃப்ரிட்ஜ். ஓகே, கலர்ஃபுல்லா இருக்கும் சார். ஒரு பிளாக்கா வேணும் அப்படின்னா ராயல் லுக்கோட ஜப்பான் குவாலிட்டி தொஷிபாட ஜப்பான் குவாலிட்டி. ஆமா, ஓகேங்களா. அந்த பாத்தீங்கன்னா ஹையர்ல ஓகேங்களா. இது வந்து பர்பிள் கலர். ஆமா, அடுத்து அந்த பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இப்போ 2023ல அரைவல் புது மாடல் லேட்டஸ்ட்ங்க. மாதிரி இப்போ எனக்கு லேட்டஸ்டா வேணுங்கங்கற அதே மாதிரி உங்களுக்கு எல்ஜியா இருக்கட்டும். என்ன இது என்ன சார், பீரோவா? எல்ஜி பீரோல சார் ஃப்ரிட்ஜா. ஓகேங்களா. ஃப்ரிட்ஜ்லயே சைடு பை சைடு பீரோ மாதிரி இருக்குது. எங்கிட்ட தொடங்க பாப்போம். இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. நம்ம அப்படியே எங்கிட்ட வந்து பார்க்கலாம். ஓகே, வாவ். சோ இதுல என்ன ஸ்பெஷல் ஆஃபர் சொல்லிடுறேன். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன். என்ன சொல்றியா? இதுல சார் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்குனீங்கன்னா சரி ஆன்லைன் எடுக்க செக் பண்ணீங்க சார். சரி, ஓகே, ஆன்லைன் எடுக்க கொடுத்துறேன். செக் பண்ணீங்க இந்த மாடலை. சரி, சைடு பை சைடு. ஓகே, தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர். இது யாராலும் கொடுக்க முடியாது சார். இங்க பாருங்க, ஒரு பீரோல மாதிரி இருக்குங்க. ஒரு 500 லிட்டர்ஸ். சரி, ஆன்லைன் செக் பண்ணினா
47,990 போட்டிருக்கோம். சரி, சேம் அதே ரேட்டுக்கே கொடுக்குறேன். சரி. அது கூட நம்ம வெங்கடேஸ்வரர் என்ன ஸ்பெஷல் கேட்பீங்க கண்டிப்பா அடுத்த வார்த்தை. சரிங்களா? சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 10,000 ரூபாய் ஒர்த்துள்ள வாஷிங் மிஷின் ஃப்ரீயா கொடுக்குறேன். சூப்பர் சார். ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுக்குறீங்க. இது அல்லாம ஒரு வாஷிங் மிஷினை நம்ம பேரை சொல்லி வாங்கிட்டு போயிடுறீங்க. தாராளமா வாங்கிட்டு போயிடலாம். சூப்பர் சார். இது லிமிடெட் ஸ்டாக் தான். ஹரியம். ஆமா, இதனால லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கு. இந்த இதை யூஸ் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பாக்குறீங்க, இமீடியட்டா விசிட் பண்ணீங்க. இப்போ தீபாவளிக்காண்டி இந்த ஆஃபர் நம்ம வெங்கடேஸ்வரால போயிட்டு இருக்கு. லிமிட்டட் ஸ்டாக் தாங்க இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? யூஸ் பண்ணிக்கங்க. அது கூட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சோர் ஃப்ரிட்ஜஸ்ல 20 இயர்ஸ் வாரண்டி வித் ஆனியன் ட்ரேயோட இருக்கிற மாடல்ஸ். இதுல தீபாவளியோட நியூ அரைவல்ஸ் மாடல்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? ஃபுல் வேர்ல்பூல்ல ஃபுல் பிளாக்ங்க. பிளாக் லவர்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி வேர்ல்பூலா இருக்கட்டும். ஹையர்ல வந்து பாட்டம் மவுண்ட். பாட்டம் ஸ்டோரேஜ் நிறைய வேணும். ஓகேங்களா? சோ கன்வெர்ட்டிபிள் மோட்ல வேணும் அப்படின்னா தாராளமா இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த பாருங்க ஹேவல்ஸ் பிராண்ட் லாய்ட். பார்க்கவே எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. லெவல்ல இருக்கு. ஓகேங்களா? சோ இது வந்து ஹேவல்ஸ் பிராண்ட் வேர்ல்பூல் உங்களுக்கு. ஓகே. சோ இதனோட கலர்ஸ் பாருங்க. மில்க் ஒயிட்ல இருக்கும். ஸ்டோரேஜ் ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் எடிஷன்ல கிரீன் கலர்ல ஃப்ரிட்ஜ். சோ ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் குவாலிட்டி. நியோ டச்ங்க அது. ஓகேங்களா? ஃபுல் டப்லாங் கிளாसेस தான். இது எல்லாமே அன்பிரேக்கபிள் கிளாसेस தான் சார். ஓகேங்களா? என்னது பாத்து சார் அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். ஓகேங்களா? எப்படி இருக்காரு பாருங்க. அவரே போட்டு உடைக்கிறா பாத்துங்க. அதனால சோ அது குவாலிட்டி மெயின். வார்த்தைகள்ல சொல்றது இல்லங்க. இங்க பாருங்க அவர் சேல்லே செஞ்சு காமிக்கிறாரு. அதுக்கு அடுத்து பாத்தா கெல்வினேட்டர் ஃப்ரிட்ஜ்ங்கறத விட உங்களுக்கு இங்க பாருங்க வாவ். இது எல்லாமே கலர்ஃபுல்லா இருக்கும். வேற லெவல்ல இருக்கு. ஒண்ணும் சார் எல்லாமே பட்ஜெட்லயே கொடுத்துறோம். ரேட் கம்மியா கொடுத்துறோம். ஓகேங்களா? குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக முடியாது பிராண்ட் வைஸ். சோ எல்லாமே ஹைஃபையா இருக்கும். என்ன சார் இது? என்ன சார்? சார் பிரம்மாண்டமான ஒரு 500 லிட்டர்ஸ் ஃப்ரிட்ஜ் சார். வேற லெவல்ல இருக்கு பாருங்க. எஸ் பாருங்க. ஒரு கமர்ஷியல் இருக்கட்டும், ஒரு ஹோட்டல்ஸா இருக்கட்டும். இல்ல சார் என் வீட்டுல அதிகம் சார், அதிக பேர் இருக்காங்க. எனக்கு இருக்கிறதுலயே வந்து ஸ்டோரேஜ் அதிகமா வேணும் அப்படின்னா இது 500 லிட்டர்ஸ் ஃப்ரிட்ஜ் ஒன்று எடுத்துலாம். விசிபிள் பாக்ஸ் எந்த அளவு இருக்கு பாருங்க. ஆமா, ஃபுல் ஸ்டோரேஜோட இருக்கும். அது சின்னதுல இருந்து பெருசு. இது என்ன சார்? இது சார் இது விசிகுலர் சார். இது விசிகுலர். ஆக்சுவலி இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மளிகை கடையா இருக்கட்டும், சூப்பர் மார்க்கெட்டா இருக்கட்டும், இது வந்து பாத்தீங்கன்னா இது எங்க போய் வாங்குறது ஃப்ரீயா கன்ஃபியூஷன் இருக்கும் சார். இது நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் இருக்கு, ஹையர் இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, ப்ளூ ஸ்டார் இருக்கு. இதுல ஒரு 6 பிராண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்க்ளூசிவா அது வெஸ்டர்ன் பண்றது காரணம் என்னன்னா 4 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகேங்களா? ஒரு விசி ஃப்ரீசர் ஒன்னு எடுத்தோம் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா எதுவும் கூட கிடையாது. விசிகுலர் இருக்கு, அந்த ஃப்ரீசர் இருக்கு. ஒரு மளிகை கடைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீசர் தான் தேவையில்லை. ஃப்ரீசர் ஃபுல் ஃப்ரீசர் கிடையாது. 2-in-1 பர்பஸ். கன்வெர்ட்டபிள். ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணலாம், ஃப்ரீசரும் யூஸ் பண்ணலாம். சோ கஸ்டமருக்கு தேவையான மாதிரி நம்ம எப்படியா யூஸ் பண்ணலாம். சோ அதுக்கான ஃப்ரீசர் நம்மள்ட்ட ஸ்டாக் அவேலபிள் தான். அங்க இருக்குங்க. ஆமா, அதே மாதிரி அதுவும் அவேலபிள் இருக்கு. நிறைய பேர் அதெல்லாம் எங்க கிடைக்குன்னு நிறைய பேர் சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பா, நோ ப்ராப்ளம். நம்ம இது தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் கன்னியாகுமரிக்கு அந்த ஃப்ரீசர் ஒன்னு அனுப்புறோம் அப்படின்னா ஒரு 700 rupees தான். வெறும் 700 ரூபாய்க்கு கன்னியாகுமரி இந்தியாவிலே செக் பண்ணுங்க. ஒரு 34,000 ரூபாய் வரும்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 34,000 வருதுன்னா அதோட 2,500 ரூபாய் கம்மியா தரேன். ஆன்லைன்ல செக் பண்ணுங்க. அதை விட உங்களுக்கு இதுவே நீங்க கன்னியாகுமரி வாங்கினா 36,000 பில் அடிப்பாங்க. 36,000 நான் 34 ஆன்லைன்ல எடுக்க கொடுத்து அதுல இருந்து ஒரு 2,500 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துறேன். அதான் சரிங்களா? வெறும் 700 ரூபாய்க்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வீட்டுக்கு வந்துரும். ஓகேங்களா? சூப்பர். சோ சென்னையில உள்ள கஸ்டமர்ஸ் வந்து யாராவது விசிட் பண்ணிடணும் டைரக்டா. கண்டிப்பா. ஓகேங்களா? நான் வந்து ஆமா போன் டைரக்டா விசிட் பண்ணிட்டாங்கன்னா எப்படி சென்னையில யாரும் இல்ல இருக்க மாட்டாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா வந்து சென்னையில யாராவது ஒருத்தங்க கண்டிப்பா இருப்பாங்க. டைரக்டா வர சொல்லுங்க. அவ்வளவுதான். வந்து ஷாப்பை பாருங்க, ஷாப்பை பாருங்க, அதே மாதிரி குவாலிட்டியை பாருங்க, எல்லாம் செக் பண்ணிட்டு பில்லிங் பண்ணிட்டு சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கண்டிப்பா வந்துரும் பொருள். சோ அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் நிறைய இருக்கும். ஹை சார். ஹாய் சார். யார் கஸ்டமர் வந்து? சார் நம்ம ரெகுலர் கஸ்டமருங்க. ஓகே. ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. சரி. பேருமா? உஷா. எந்த ஏரியா? விநாயகபுரம். சரிம்மா. இப்போ எவ்வளவு நாளா அங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸா பர்ச்சேஸ் பண்றேன். உங்க வீட்ல என்ன ஹோம் அப்ளையன்சஸ் இருந்தாலும் இங்க தான் எடுத்துட்டு உங்களுக்கும் உங்க ஃப்ரெண்ட் ரிலேஷன் எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் நான் இங்க தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகே. சரிம்மா. இப்போ ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருள் வாங்குறோம், சர்வீஸ் சரியில்லை, பொருள் சரியில்லை, அவங்களுடைய அப்ரோச் சரியில்லை, சில ஷாப்ல வந்து வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு மாதிரியா பேசுவாங்க. அப்படி இருந்தா நம்ம திருப்பி போக மாட்டோம். இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸா கண்டினியூஸா வர்றீங்க. இவங்கள்ட்ட எப்படி இருக்கு சர்வீஸ் எல்லாமே? ஜஸ்ட் பிகாஸ் எங்க 5 இயர்ஸ் கண்டினியூ பண்றதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ரேட் தான் பாக்குறது எல்லாருமே. சரி. நீங்க ரேட் நான் வெளியே செக் பண்ணும்போது ஆன்லைன்ல செக் பண்றதை விட எனக்கு இங்க பயங்கர பெனிஃபிட். சரி. அது ரெண்டாவது கஸ்டமர் இவங்க ட்ரீட் பண்ற விதம்
ரொம்ப பொலைட் அண்ட் எப்படி சொல்றது ஜென்டலா நம்ம ஒரு பொருள் வாங்க வந்தா இன்னொரு பொருள் சேர்ந்து வாங்குற அளவுக்கு இவங்க நமக்கு பெனிஃபிட் பண்ணி தராங்க. ரேட் வைஸ்ல பெனிஃபிட் பண்ணி தராங்க. கண்டிப்பா. சோ அதனால நான் வந்து எனக்கு இங்கதான் வாங்கணும் ஈசி டிவி தான். என் தம்பி கல்யாணத்துக்கும் நாங்க வந்து இங்கதான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க லாஸ்ட் மந்த் கூட்டிட்டு வந்தேன். இப்போ இவங்களுக்கும் வாங்க வந்திருக்கீங்க. சூப்பர். நம்ம பிகினிங்லயே நான் சொல்லியிருப்பேன் வீடியோலயே, இதாங்க இவங்களுடைய வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் உடைய ஒரு தாரக மந்திரமே இதான். ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டாங்கடா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ரிலேட்டிவ் அப்படியே அப்படியே அதாவது தலைமுறைக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. இதான் நீங்களும் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா இமீடியட்டா விசிட் பண்ணுங்க, நீங்களும் ரெகுலர் கஸ்டமர் ஆயிருவீங்க. தேங்க்யூ. இப்போ நம்ம சொல்லியிருப்போம் டிவி வாங்கினாக்கா நம்ம வந்து இது மாதிரி ஃப்ரீ இருக்குதுன்ட்டு. கண் முன்னாடியே இப்போ மேடம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னாக்கா நீங்க நம்ம சேனல்ல என்ன சொல்லியிருக்கோமோ அதை கரெக்டா கொடுப்பாங்க. நீங்களே நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் ஆஃபர் சொல்லியிருந்தீங்க. இப்போ டபுள் டோருக்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபர் சார்? டபுள் டோருக்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னா, ஓகேங்களா, இந்த டபுள் டோர் வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா 5000 ரூபாய் ஒருத்தர் மிக்ஸி என்ன ஃப்ரீயா கொடுத்துறேன். சூப்பர். 3.5 inch டிவி என்ன கொடுத்தோமோ அதே திரும்ப அகைன் கொடுக்குறோம். சூப்பர். சரிங்களா? இந்த மிக்ஸி அதுவும் அந்த மிக்ஸி ஒரு 5 years வாரண்டி இருக்கு. 5 years வாரண்டி. சும்மா சாதாரண பொருள். ஓகேங்களா? சோ அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காம்போ செட் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆமா. சோ இதுவுமே கொடுக்குறோம். இது இல்லாட்டி இது ரெண்டுல ஒண்ணு ஏதாச்சும் எடுத்துக்கலாம். கண்டிப்பா பாருங்க, அது மாதிரி 5 காம்போ பேக்ல உள்ளது, அது நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே பிராண்டட் தாங்க, நான் பிராண்டோ அன்பிராண்டோ எதுவுமே கிடையாது. எல்லாமே வித் வாரண்டியோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்ப என்ன வீடியோல சொல்றோமோ, இப்போ நிறைய கஸ்டமர் நம்ம வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போதே இப்ப தீபாவளி ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா இமீடியட்டா அடுத்து வாஷிங் மிஷின் பார்க்கலாம். அடுத்து நம்ம வாஷிங் மிஷின் பார்த்தோம். வாஷிங் மிஷின் பார்க்கலாம். ஓகே. சோ வாஷிங் மிஷின் ஆட்டோமேட்டிக்கா பொறுத்தளவுக்கு அந்த ஹேவல்ஸ் பிராண்ட் லாயட் 6.5 kg அந்த ஜெட் ஸ்ப்ரே மாடல் இது. ஓகேங்களா? இதுல அட்வான்ஸ்ட் மாடல், டிடர்ஜென்ட் எல்லாமே கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த டபுள் லேயர் ஃபில்டர் வரும். சரி. ஓகேங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து லாயட்ல 7 kg வாஷிங் மிஷின். 7 kg. ஓகேங்களா? அதுல பாத்தீங்கன்னா வாஷ் இம்போர்ட்டட் மாடல். ஆமா. இதுல ஸ்பெஷல் ஸ்மார்ட் டோர் ஆப்ஷன் 7.5 kg. இதுல மெயின் ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லிரும் பாருங்க. இந்த வாஷிங் மிஷின் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு, சரி ஓகேங்களா, பாஷ் வாஷிங் மிஷின் வாங்குறாங்க அப்படின்னா இந்த வாஷிங் மிஷின் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு மைக்ரோ ஓவனே ஃப்ரீயா கொடுக்குறேன் சார். என்ன சொல்றீங்க சார்? உண்மையாவா சார்? அந்த ரேட்ட பாருங்க, ஆன்லைன்ல செக் பண்ணுங்க. ஆன்லைன் எடுக்க கொடுத்து ஒரு மைக்ரோ ஓவன். சூப்பர் சார், வேற லெவல் போங்க. ஆன்லைன் ரேட்டுக்கே இப்ப நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணா என்ன ரேட் இருக்கோ அதே ரேட் அங்க வாங்கிட்டு அதை நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு அந்த மைக்ரோ ஓவன் ஃப்ரீயா கொடுத்துறோம். சூப்பரா எடுத்துட்டு போயிருங்க, வேற லெவல் ஆஃபர் போங்க. சோ வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, மைக்ரோ எடுத்துக்கிறீங்க, சரிங்களா? அதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 8000 ரூபாய் ஒர்த். ஆமா, அத நான் ஃப்ரீயா கொடுக்குறேன். ஃப்ரீயா கொடுத்துறாங்க. சோ அதே மாதிரி அடுத்த வாஷிங் மிஷின் அது குடுக்குறதுக்கு ஃப்ரீ வாரண்டி இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பா எல்லாமே அதிகமே வித் வாரண்டி. அதே மாதிரி வோல்டாஸ்ல 6 kg ஃபுல் டப்லாங் கிளாஸ் மாடல். சூப்பர். சரிங்க சார், அடுத்த மிஷின் சரி இதோட கம்மி பட்ஜெட் ஒன்னு வாங்குறோம், இல்ல ஹைஃபை போனாலும் பிராண்டுக்கு ஏத்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த மாடல் எடுக்கறாங்க. சரி ஓகேங்களா? ஒரு ஸ்டாண்ட் அண்ட் கவர். ஸ்டாண்ட் அண்ட் கவர். ஸ்டாண்ட் அண்ட் கவர் வாஷபிள் கவர் சார். ஒரு தார்பாய் மாதிரி இருக்கும் கவர். ஹைஃபை குவாலிட்டி தான் கொடுக்குறேன். சூப்பர் சார். ஓகேங்களா? இது இல்ல எனக்கு இது வேண்டாம், ஸ்டாண்ட் கவர்லாம் வேண்டாம் அப்படின்னா ஒரு சீலிங் ஃபேன். வாவ், அதாவது இதுக்கு 2 years வாரண்டி, டோர் ஸ்டெப் சர்வீஸ். சூப்பர் சூப்பர் ஜி. அதாவது கொடுக்குற ஃபேனுக்குமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்குற ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர்ல நிறைய. இதனால தான் நம்ம வந்து தீபாவளி டைத்துல உங்களை பர்ச்சேஸ் பண்ண சொல்றீங்களா? அப்புறம் வந்து ஸ்மார்ட் டோர்ல கெல்வினேட்டர் லான்ச்சிங் புது மாடல் இது. ஓகேங்களா? கெல்வினேட்டர் பிராண்ட். சோ மேக்ஸ் ஃபார்ம் வித் வாஷ்னு சொல்லுவாங்க அத. ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டெயின் வாஷ்ல 7.5 kg இன்பில்ட் ஹீட்டர் மாடல். மேஜிக் ஃபில்டர் வந்துரும், இன்பில்ட் ஹீட்டர் மாடல் வரும். ஓகே ஓகேங்களா? அது மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் எடுத்துட்டீங்க அப்படின்னா பட்ஜெட்ல எனக்கு வாஷிங் மிஷின் வேணும். ஒரு பேச்சுலர் ரூமா இருக்கட்டும், ஒரு 2 பேர் இருக்காங்க, எனக்கு வாஷிங் மிஷின் வேணும் அப்படின்னா சோ வாட் கிளாஸ்ல பெக்கோ 7.5 kg பெக்கோ. ஓகேங்களா? இங்க பாருங்க டாடா ப்ராடக்ட் 7.5 kg வோல்டாஸ் பெக்கோ உங்களுக்கு. இங்க பாருங்க, வாவ் எவ்வளவு சீப், ஜஸ்ட் 3990. 3990 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின். செகண்ட் சீனுக்கு 6000 ரூபாய் கொடுப்பாங்க இல்லையா? நாங்க 3990 ரூபாய் இது கொடுக்கிறோம். பேச்சுலர்னா சும்மா சூப்பர். ஓகேங்களா? சோ அது கூட இல்லாம ஒரு செமி ஆட்டோமேட்டிக் ஒரு வாஷிங் மிஷின் வேணும். ஓகேங்களா? அதுவுமே வந்து 7 kg கெபாசிட்டி, வீட்ல ஒரு 5 பேர் இருக்கும் அப்படின்னா தாராளமா அந்த வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணலாம். அதுமே போத் மோட்டர் 5 years வாரண்டி. அதாவது வாஷ் மோட்டர் வாரண்டி, ஸ்பின் மோட்டருக்கு வாரண்டி, ரெண்டுக்குமே 5 வருஷம் வாரண்டி கொடுத்து. ஓகேங்களா?
7,990 கொடுக்குறோம். 7,990. 5000 ரூபாய் டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறோம் இந்த மாடல். 12,000 ரூபாய் மார்க்கெட் செல்லிங் ரேட். கண்டிப்பா நான் 5000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 7,990 கொடுத்துருக்கேன். 7,990 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு TCL 7 kg 12,990 ரூபாய் மார்க்கெட் ரேட். அது குடுக்குறாங்க. யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி பேச்சுலருக்கு சூப்பரான தாராளமா இந்த வாஷிங் மிஷின் சூப்பர் பண்ணலாம். தான். சரி இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வேணும், கம்மி பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா அதையும் நான் காட்டுவாங்க. அதுல ஆட்டோமேட்டிக்லயே உங்களுக்கு பட்ஜெட் ரேட் நம்ம பார்க்க போறோம். ஒரு டாப் லோடர் வாஷிங் மிஷின் சரி கம்மி பட்ஜெட்ல 11,980. சூப்பர் சார். 11,990க்கு ஒரு டாப் லோட் வாஷிங் மிஷின் கொடுத்து அதுவும் ஃபுல்லா ஃபைபர் பாடியோட. சூப்பர் சார். அந்த TCL பிராண்ட்லயே. TCL பிராண்ட்ல கொடுத்துறீங்க. ஓகே. இது வந்து லோ செக்மெண்ட் ஹை செக்மெண்ட் வரைக்கும் இருக்கு. 8 kg 9 kg கூட என்கிட்ட வருது. 11 kg வாஷிங் மிஷின் எல்லாம் டாப் லோட் நம்மள்ட்ட இருக்கு. ஓகேங்களா? ஃபார் LG ஆ இருக்கட்டும், சாம்சங் மல்டி செக்மெண்ட் கஸ்டமைஸ் நம்ம கலர் என்ன கலர்ல உங்களுக்கு ஹைஃபை மாடல்ஸ் வந்திருக்கோ என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணும், நிறைய இருக்கு. கலெக்ஷன்ஸும் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்கு. நம்ம அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா BPL ஃபைபர் ஸ்டீல் பாடியில வரும். அந்த 7 பேக்கேஜ்ல வேர்ல்பூல்ல அந்த ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட 20 இயர்ஸ் வாரண்டியோட சாம்சங் வாஷிங் மிஷின். 20 வருஷம் வாரண்டி. ஓகேங்களா? வேற லெவல். அப்புறம் பாத்தீங்கன்னா டைமண்ட் ட்ரம். இது ரொம்பவே ஃபெமிலியரான மாடல். டைமண்ட் ட்ரம்ல அது ஒரு வாஷிங் மிஷின். அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் டோர் ஆப்ஷன்ல LGல ஸ்மார்ட் டோர் ஆப்ஷன். அந்த IABல வந்து பாத்தீங்கன்னா 4 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டியோட. ஃபுல் கம்ப்ளீட் வாரண்டி 4 இயர்ஸ். டோட்டல் 4 இயர்ஸ். 10 இயர்ஸ் மோட்டர் வாரண்டி. சூப்பர் சார். ஓகேங்களா? இது எலக்ட்ரிக்கல் ஸ்பேர், மெக்கானிக்ஸ் ஸ்பேர் எல்லாமே கவர் ஆயிடும். சோ இந்த கம்பெனில வர்க் பண்ணலாம், கம்பெனி பத்தி நல்லா தெரியும். அவ்வளவு வருஷம் ஃபால்ட்டும் வராது. ரொம்ப ரேர். ஆமா. ஓகேங்களா? ப்ராடக்ட் வேற லெவல்ல இருக்கு சார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா LGல வந்து ஸ்மார்ட் டோர்ல ஹைஃபை மாடல். ஓகே. சோ எல்லா மாடலுமே நம்ம எல்லாமே இருக்குங்க. எல்லா மாடலுமே இருக்கு. நம்ம வீடியோல ஜஸ்ட் உங்களுக்கு கவர் பண்றோம். அது அல்லாம இந்த தீபாவளிக்காண்டியே சூப்பரான ஆஃபரும் கொடுத்திருக்காங்க. சார் அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? சார் இப்போ செமி பார்த்தோம், ஆட்டோமேட்டிக் பார்த்தோம். சரி ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் ஒரு பிரீமியம் கஸ்டமர் வராங்க, எனக்கு வந்து ஃப்ரண்ட் லோட்ல 8 kg 9 kg 10 kg வேணும். எந்த வாஷிங் மிஷின் வாங்கினாலுமே 10,000 ரூபாய் ஒருத்தர் இல்ல வோல்டாஸ் ஏர் கூலர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துறேன். இந்த ஃப்ரண்ட் லோட்ல வாஷிங் மிஷின் வாங்கினாலும் உங்களுக்கு இந்த ஏர் கூலர் ஃப்ரீயா கொடுத்துறேன். டாடா ப்ராடக்ட் உடைய 47 லிட்டர்ஸ். 47 டெசர்ட் மாடல். இது ஃபேனா யூஸ் பண்ணலாம், ஏர் கூலர் யூஸ் பண்ணலாம். 2 in 1 யூஸ் பண்ணிக்கலாம். 2 in 1 யூஸ் பண்ணலாம். இது ஃப்ரீ. இது ஃப்ரீ. சூப்பர். இதுல எது வாங்குனாலும் ஆமா இங்க பாருங்க. அது வேற லாய்டு, IFB, சாம்சங் இருக்கு. அந்த IFB இருக்கு, லாய்டு இருக்கு. ஓகேங்களா? பாஷ் இருக்கு, கெல்வினேட்டர், LG எல்லா முன்னணி எல்லாமே சர்வீஸ் சப்போர்ட் உள்ள பிராண்ட். ஆமா. ப்ராப்பர் குவாலிட்டி இருக்கும் உங்களுக்கு. இதுல எது வாங்குனாலும் உங்களுக்கு நம்ம ஒரு ஏர் கூலர் ஃப்ரீயா கொடுக்கிறோம். தீபாவளிக்காண்டி இப்போ நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்ல உங்களுக்கு ஒரு ஏர் கூலர் ஃப்ரீ. அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு என்ன ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இதுதான் இந்த தீபாவளிக்கு உண்டான சூப்பரான ஆஃபர். அதனாலதான் நம்ம இந்த டைத்துல உங்களை பர்ச்சேஸ் பண்ண சொல்லுது. ஆன்லைன்ல செக் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து நேராவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. வந்து ப்ராடக்ட ஃபீல் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. அது மாதிரி இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு, குவான்டிட்டிஸ் இருக்கு. அது மாதிரி மேனுவல்லையும் இருக்கு, ஆட்டோமேட்டிக்லயும் இருக்கு. அது மாதிரி ஆஃபர்ஸும் நிறைய போய்கிட்டு இருக்கு. நேரா வந்தீங்கன்னா சென்னையில இருக்கீங்க, எந்த ஊர்ல இருந்தாலும் நேரா ஒரு தடவை விசிட் பண்ணிருங்க. இல்லைன்னா வெளியூர்ல இருக்கனாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கு. கன்னியாகுமரி வரைக்குமே வெறும் 700 ரூபாயில உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால உங்க ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ் வாஷிங் மிஷின் போனா 500 ரூபாய்க்கு போகுது சார். வாஷிங் மிஷின் 500 ரூபாய்க்கு டெலிவரி போயிட்டு இருக்கு. ஓகே. அது மாதிரி ஒண்ணுக்குமே ரொம்ப லோவஸ்ட் டிரான்ஸ்போர்டேஷன்ல அவங்க வந்து ஃபுல்லா டைப் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால நீங்களும் எந்த ஊர்ல நீங்க பாக்குறீங்கனாலும் இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. சரி, இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக் பார்த்தோம். அதுலயும் உங்களுக்கு ஃப்ரண்ட் லோடு, டாப் லோடு பார்த்தோம். அடுத்து ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாங்குறாங்க கஸ்டமர். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வசதி கம்மி, சோ மோட்டர் ஃபெசிலிட்டி இல்ல, மேனுவலா தண்ணி ஊத்தி ஆன் பண்ணோம். அப்படியே மோட்டர் ஃபெசிலிட்டி இருந்தாலும் எனக்கு செமி தான் வேணுங்கிற கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க. ஓகேங்களா? சோ அதுல பாத்தீங்கன்னா சாம்சங், அந்த வந்து பாத்தீங்கன்னா கெல்வினேட்டர் 7.5 kg, அந்த லாய்டு ஹேவல்ஸ் பிராண்ட் ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட புது மாடல்ஸ் எல்லாமே ஸ்மார்ட் டோர். அந்த வோல்டாஸ்ல போத் மோட்டர் 5 இயர்ஸ் வாரண்டி, ரெண்டு மோட்டருக்குமே 5 வருஷம் வாரண்டி. அந்த BPL, சோ லாய்டு, வேர்ல்பூல், மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே இருக்கு. அதாவது இது வாங்குற கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட்? ஓகேங்களா? ஒரு 3 லிட்டர் குக்கர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துறோம். சூப்பர் சார். வேற லெவல். ஓகேங்களா? இதுவே பிராண்டட் வித் 5 வருஷம் வாரண்டியோட. கண்டிப்பா. அதாவது நான் கொடுக்குற ப்ராடக்ட் எல்லாமே வாரண்டியோட கொடுக்குறாரு. அதான் அல்லாம நீங்க வந்தீங்கன்னா சூப்பரான சூப்பர் கிஃப்டோட உங்களுக்கு கொடுக்குறாரு. கண்டிப்பா. நீங்க ஆன்லைன்ல வாங்குறதுக்கு நீங்க அதே பிரைஸ்ல வாங்கிட்டு சூப்பரா. சரி, ஒரு குக்கர் வேண்டாம், ஒரு ப்ளூடூத் ஏர்பாட் பண்ணா ப்ளூடூத் ஏர்பாட் கொடுத்து மாத்திக்கலாம். இல்லங்க குக்கர் எனக்கு வேணாம், ப்ளூடூத் அது ஏர்பாட்னா ஏர்பாட்ஸ் வாங்கிக்கலாம். கண்டிப்பா. எது வேணாலும் கஸ்டமைபிள் தாங்க. அவங்கள்ட்ட உங்களுக்கு எது பெனிஃபிட்டா இருக்குமோ அதை நீங்க வச்சுக்கலாம். இன்னும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம அடுத்த செக்மெண்ட் போயிட்டு ஒரு சின்ன சாம்பிள் பார்க்கலாம்.
சார் அடுத்து எங்க கிளம்பிட்டே சார் அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சவுண்ட் பார் ஓ ஓகேங்களா ஒரு டிவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 32 inches ஸ்கோர் 43 55 வரைக்கும் சவுண்ட் பார் வந்து எலிஜிபிள் ஆகும் சோ சவுண்ட் எஃபெக்ட் நல்லாவே இருக்கும் வித் பிராண்டட் வித் டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுக்குறோம் பிராண்டடா கொடுத்துட்டு இருக்கோம் இதுமே வித் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் இது மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து அரௌண்ட் 11,990 ஓகேங்களா அப்படியே பாதி விலைக்கு கொடுக்குறேன் சார் அது பாதிக்கு பாதி 50% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன் 50% ஆஃபர்ல இன்டெக்ஸ் சவுண்ட் பாரே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் அடுத்து என்ன சார் நம்ம பார்க்க போறோம் ஆரோ வாட்டர் பியூரிஃபையர் இருக்கு சார் கென்ட்ல அந்த ப்ளூ ஸ்டார் அந்த மிக்ஸி ஒரு அயன் பாக்ஸ் அந்த வாட்டர் ஹீட்டர் டவர் ஃபேன் அந்த பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் ஓடிஜி சோ ஒரு ஸ்மால் அப்ளையன்ஸ்ல பிகம்ஸ் ஒரு மேரேஜ் தேவை எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும் சார் ஃபேபர் இருக்கு சார் ஓகே சார் ஃபேபர் சிமினி ஆர்ஓ இருக்கு சோ எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் தான் மிக்ஸி இந்த மாதிரி ஏகப்பட்ட ஹோம் அப்ளையன்சஸ் இருக்குல சோ உங்களுக்கு காட்டா இருக்கட்டும் காட் வித் பெட் வித் பில்லோ வித் காம்போல ஒரு வீட்ல கல்யாணம் இருக்கு ஒரு இது அதுக்கு ஃபுல் காம்போ இருக்கு கண்டிப்பா சார் ஃபுல் காம்போ நம்ம காம்போன்னு சொல்றத விட ஓகேங்களா என்னென்ன ப்ராடக்ட் கஸ்டமருக்கு தேவையோ அதை நாங்க காம்போவா கிரியேட் பண்ணி கொடுத்துறீங்க சரிங்களா கஸ்டமருக்கு என்ன தேவையோ சார் இது வாங்குறேன் சார் இது கொஞ்சம் ஆஃபர் பண்ணி ரெண்டு மேனேஜ் பண்ணும்போது ரேட் நெட்டா கொடுத்துறோம் சரிங்களா சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் எவ்ரி ப்ராடக்ட் அந்த டைம்லயே கிஃப்ட கையில எடுத்து கொடுத்துறோம் இந்த குலுக்கல் முறையில கொடுக்கறது இதை கொடுத்துட்டு இதுக்கப்புறம் எந்த தேதி கொடுக்கறது வருமா கிடைக்குமா கிடைக்காதா அந்த கான்செப்டே கிடையாது என்ன இருக்கோ அந்த நிமிஷமே எஸ் அதாவது ஓகேங்களா அங்கனுக்குள்ளே ஸ்பாட்லயே உங்களுக்கு முடிஞ்சிரும் ஸ்பாட் டெலிவரி இமிடியேட் டெலிவரி இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு அது மாதிரி இஎம்ஐ ஃபெசிலிட்டி சர்வீஸ் சப்போர்ட் வந்து மெயினா பொருளுக்கு வந்து பொருள் வாங்குறது சார் பெரிய ஸ்டோர்ஸ் எல்லாம் கேட்க முடியாது சார் அந்த மேனேஜர் சொல்லுவாங்க ஒரு 4-5 பேருக்கு போய்கிட்டே இருக்கும் இங்க அப்படிலாம் கிடையாது சார் சர்வீஸ் கேரிங் நானே பண்ணிக்கிறேன் கண்டிப்பா அதுக்கான சப்போர்ட்டுக்கு நான் கேரண்டி நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன் ஓகேங்களா சோ அதனால உங்களுக்கு சர்வீஸ பத்தி பிரச்சனை இல்ல குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக முடியாது அதாவது நீங்க பிராண்ட் கான்டாக்ட் பண்ணுங்க சப்போஸ் பிராண்ட் கொஞ்சம் இது பண்றாங்க இமிடியேட்டா ஒரு கால் பண்ணீங்கன்னா போதும் கண்டிப்பா உடனே இமிடியேட்டா சார் அதுக்கு தான் சார் இருக்கேன் கம்பெனி பர்சன் நீங்க கூட வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து செல்ஃபி எடுக்கணும் நீங்க வந்துட்டு இந்த லொகேஷன் மேப்போட போடணுங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் இந்த கடையில எந்த பிரச்சனையும் இல்ல கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் உங்களோட சாட்டிஸ்ஃபைட் லெட்டர் அவங்க சைன் பண்ணி வாங்கிட்டு போனாதான் அடுத்ததுல அவங்க சேலே கொடுக்க முடியும் நம்ம சோ அதுல ஃபுல் சப்போர்ட்ல இருக்காங்க கம்பெனிஸ் கண்டிப்பா அதனால நீங்க வந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னாக்கா இதுதாங்க மெயின் அதனாலதான் நம்ம நானே இவங்கள்ட்ட நிறைய பர்ச்சேஸ் பண்ணி நானே சூப்பரா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன் அதனாலதான் நம்ம உங்களுக்கும் இது மாதிரி உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம் உங்களுக்கு சார் அடுத்து என்ன நம்ம பார்க்க சார் டிவில சொன்னேன் இல்லையா சோனி அந்த எல்ஜி அந்த பாத்தீங்கன்னா 65 inches பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா இதெல்லாம் லேட்டஸ்ட் மாடல் சோனில ஓகேங்களா 65 inches 75 inches எல்லாமே நம்ம அவைலபிள் தான் இருக்குல மார்க்கெட் ரேட் கம்மியா கண்டிப்பா ஸ்டாக் வந்துட்டே இருக்கு சார் நானும் காலையில இருந்து ஷூட்டிங் வந்ததுல இருந்து பாக்குறேன் வந்துகிட்டே இருக்கு ஒரு பக்கம் டெலிவரி போயிட்டே இருக்கு பாருங்க டெலிவரி நிறைய போய்கிட்டே இருக்கு அது மாதிரி சார் அப்புறம் நம்ம மெயினா வந்து ஏசி கண்டிப்பா ஏசில ஸ்பெஷல் அப்படின்னா இது நார்மலா பாத்தீங்கன்னா இன்டோர் 110 இப்ப இந்த சைஸ்க்கு வந்துருச்சு ஆமா ஆனா இப்ப நம்மள்ட்ட வந்து பெரிய மாடல் இன்டோர் வந்து பெருசு ஓகேங்களா ஃப்ரீ இன்சுலேஷன் ஆஃபரோட ஸ்பெஷல் ஆஃபரா டைரக்ட் கம்பெனி ஃப்ரீ இன்சுலேஷன் கொடுக்குறாங்க சூப்பர் சார் நம்மள பொறுத்த அளவுக்கு எல்லாமே அபிஷியல் இன்சுலேஷன் தான் வரும் கண்டிப்பா ஃப்ரீ இன்சுலேஷன் சொல்லிட்டு மத்த பிராண்டுக்கு வந்துட்டு தேர்ட் பார்ட்டி இன்சுலேஷன் பண்ற வேலை நம்மள்ட்ட கிடையாது ஓகேங்களா ப்ராப்பர் இன்சுலேஷன் கம்பெனி லாய்டோட நான் இன்வெர்டர் ஏசி சூப்பர் நீங்க கேட்டாலுமே இன்வெர்டர் மட்டும் தான் சொல்லிருப்பாங்க எங்க நான் இன்வெர்டர் ஏசியே 10 பிராண்ட் வச்சிருக்கோம் நம்ம சூப்பர் சார் ஓகேங்களா ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரீ இன்சுலேஷனோட இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஹையர் இருக்கு மல்டி செக்மெண்ட் என்ன உங்களுக்கு ஏசில பிராண்ட் வேணுமோ அனைத்தும் அவேலபிள் இருக்குங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஹையர் வோல்டாஸ் மிட்சுபிஷி ஓஜி எல்ஜி சாம்சங் கிலா மல்டி செக்மெண்ட் நம்மள்ட்ட எல்லாமே அவேலபிள் இருக்கு ஏசி வோல்டாஸ் சரி சரி இப்போ ஒரு ஏசிண்டா இப்போ 1 டன் நம்மள்ட்ட எவ்வளவு லோவஸ்ட் பிரைஸ்ல லோவஸ்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 26,990 26,990 ரூபாய்க்கு லைஃப் டைம் வாரண்டியோட கொடுக்குறோம் அப்படியா என்ன சொல்றீங்க லைஃப் டைம் வாரண்டி 6 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுக்குறோம் சூப்பர் 5 இயர்ஸ் ஃபுல் கம்ப்ளீட் வாரண்டி கொடுக்குறோம் கம்ப்ளீட் வாரண்டி அதுவே இன்வெர்டர் மாடல் போகும்போது 12 வருஷம் வாரண்டி சார் சூப்பர் சார் வேற ஓகேங்களா நீங்க எங்க செக் பண்ணாலுமே அந்த வாரண்டி வராது 1 இயர் தான் கம்ப்ளீட் வாரண்டி வரும் நான் 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி கொடுக்குறேன் கம்ப்ரஸருக்கு 12 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் 12 வருஷம் சரிங்களா சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மல்டி செக்மெண்ட் நம்மள்ட்ட எல்லாமே பிராண்ட் அவைலபிள் தான் ஏசி எடுத்துட்டோமா 12 பிராண்ட் இருக்கு சார் கண்டிப்பா அதுல ஏசி ஒரு ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம் ஏசி வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு சரி ஸ்மார்ட் வாட்ச் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம் ஓகே இந்த வாட்ச் உங்களுக்கு ஆர் ஸ்டெபிலைசர் ஓகேங்களா சோ இல்ல எனக்கு 2 ஏசி வேணும் அப்படின்னா ஒரு மைக்ரோ ஒன் ஃப்ரீயா கொடுக்குறோம் சூப்பர் சார்
மைக்ரோ ஓவன் ஃப்ரீ. 2 ஏசி வாங்கினா ஒரு மைக்ரோ ஃப்ரீயா கொடுக்குறோம். வேற லெவல் சார். 3 ஏசி வாங்க போறேன் சார் அப்படின்னா வீட்டுக்கே ஒரு புது வீடு அதுல 3 ஏசி போட ஒரு ஹைஃபை மாடல் 3 ஏசி வாங்குறோம் அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுக்குறோம். ஃப்ரிட்ஜே கொடுத்துறீங்க. அப்ப அவங்க ஃப்ரிட்ஜே வாங்க வேணாம். கண்டிப்பா சூப்பர். ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுத்துறோம். சரிங்களா? ஒரு கமர்ஷியல் பர்பஸா இருக்கட்டும் எதுனாலும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா விசிட் பண்ணும்போது நம்ம ஈசிஆர் OMR சைடுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சைட் ஒர்க் போயிட்டு இருக்கு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா அந்த ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு 15 ஏசி 15 வாட்டர் ஹீட்டர் 15 டிவி. சோ அந்த மாதிரி நிறைய செக்மெண்ட் காம்போல போயிட்டு இருக்கு நம்மளுக்கு. அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கடைகள் விசாரிக்கிறாங்க. நம்ம கடையில வந்து சர்வீஸ் சப்போர்ட் அந்த இன்ஸ்டலேஷன் எல்லாமே ப்ராப்பரா நாங்களே கேர் பண்ணதுனால சோ அட்வான்ஸ்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வந்துட்டே இருக்கு. சோ உங்களுக்கு நேர்ல வரும்போது நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த டோர் ஸ்டெப் சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்கோம். சோ ப்ராம்ப்டா இருக்கும் நம்மள பொறுத்தளவுக்கு. ஸ்மால் அப்ளையன்ஸ் வாங்க பார்க்கலாம். இப்போ அடுத்த செக்ஷன் எங்க வந்திருக்கோம். இந்த செக்ஷன்ல என்ன சார்? இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் இருக்கும். வாட்டர் ஹீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ இன்ஸ்டலேஷன். ஆமா சார். ஓகேங்களா? ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் மெயினா இது வந்து வந்ததுக்கு அப்புறம் ஆன்லைன் செக் பண்ணதுக்கு அப்புறம் இன்ஸ்டலேஷன் 450 பைப் 450 $900 சார்ஜ் பண்ணுவாங்க. சோ அதெல்லாம் கிடையாது நம்மகிட்ட. ஃப்ரீ இன்ஸ்டலேஷனோட 10 லிட்டர் 15 லிட்டர் 25 லிட்டர் சோ அந்த கிராம்ப்டன் இருக்கு, அந்த வீகார்ட் இருக்கு, ஹையர் இருக்கு, மல்டி செக்மெண்ட் நம்ம பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுமே ஷார்ட் ப்ரூஃப் டெக்னாலஜில கொடுத்துருக்கோம். ஷார்ட் ப்ரூஃப் டெக்னாலஜில ஹையர்ல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ இது எல்லாமே அட்வான்ஸ்ட் மாடலா இருக்கும். அது வாட்டர் ஹீட்டர் ஃபுல்லாவே இது இருக்கும். அண்ட் பாத்தீங்கன்னா கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா பிரீமியர், பிரஸ்டீஜ், அந்த கென்ட், பிரஸ்டீஜ், கில்டிங், டைமர் டைப் ஓடாது. லேட்டஸ்ட் மாடல்ஸ் இது எல்லாமே. இதுல வந்து பாத்தீங்கன்னா விடிஎம்ல வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் விஷன் மாடல் அது. அந்த பிரஸ்டீஜ். சோ மல்டி செக்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டவ்ஸே பாத்தீங்கன்னா அவ்வளவு பிராண்ட்ஸ் இருப்பாங்க. 2 பர்னர் ஸ்டீல் டாப், கிளாஸ் டாப், அந்த பாத்தீங்கன்னா எல்லாமே பிரீமியம் கிராம்ப்டன் தான் உங்களுக்கு. இவ்ளோ இருக்குங்க. விடிஎம் சொல்ற இது மாதிரி நிறைய பிராண்ட்ஸ்லயும் அவேலபிள் இருக்கு. ஏகப்பட்ட மாடல்ஸும் இருக்கு. அது மாதிரி எல்லாமே ஒரு டிஸ்ப்ளே தான். 3 பர்னர் SSA வந்து குவாலிட்டி ஹைஃபை குவாலிட்டியோட சோ 1 to 3 மாடல்ஸ் இது. உங்களுக்கு 4300 கொடுப்போம். இதுல இருந்து நெட் ரேட் அப்ளை கொடுக்குறோம். டிஸ்கவுண்ட் இருக்கு வித் கிஃப்ட் இருக்கு. சோ எல்லா ப்ராடக்ட் ஸ்டவ்ஸ்லயே பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்டவ்ங்க. இது ஒரு 100க்கு மேல ஸ்டவ்வே ரெடியா இருக்கும் ஸ்டாக்ஸ். கண்டிப்பா. ஓகேங்களா? இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபேன் செக்ஷன் ஃபுல்லா ஃபேன்ஸ். So BLDC fan, ceiling fan, and then pedestal fan. With remote controller இருக்கு fan. ஓகே. 5 star ratingல with remote controller. ஓகே. அது மாதிரி சீலிங் ஃபேன் இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு டேபிள் ஃபேன் இருக்கு உங்களுக்கு. இதுல நிறைய ஃபேன் கலெக்ஷன்ஸ் அது மாதிரி அயர்ன் பாக்ஸஸும் ஃபுல்லா அவேலபிள். எல்லாமே பிராண்டடா இருக்கும் சார். டோர் ஸ்டெப் சர்வீஸ் இருக்கும். 1390 க்கு ஃபேன். 1390 ரூபாய்க்கு சீலிங் ஃபேன் கொடுத்துட்டு இருக்கோம். அது with 2 years வாரண்டியோட டோர் ஸ்டெப் சர்வீஸ். நம்ம வாங்குற ப்ராடக்ட் எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ்ல இருக்கும். ஓகேங்களா? இது ஃபேன் செக்மெண்ட். அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் மிக்ஸில வந்து பிரீத்தி ஜோடியாக் இருக்கும். இந்த பாஸ்ல வந்து 500 வாட்ஸ் 100 உங்களுக்கு ஆல்ரெடி செங்கல்லாம் போட்டு அரைச்சு வீடியோ எடுத்திருக்கோம். சோ அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும் அது. ஓகேங்களா? 500 750 1000 வாட்ஸ். ஓகேங்களா? வித் 5 years வாரண்டி, லைஃப் டைம் வாரண்டி உள்ளது மிக்ஸி. ஓகேங்களா? இதுல வந்து லேட்டஸ்ட் மாடல் மார்க்கெட்ல எங்க செக் பண்ணலாம் ரேட் கம்மியாவே கொடுத்துருங்க சார். பிரீமியம் செக்மெண்ட். என்கிட்ட வந்து மிக்ஸி வந்து ஸ்டார்டிங் 1300 ரூபாயில இருந்து அப் டு 15,000 வரைக்கும் மிக்ஸி இருக்கு. நமக்கு 15,000 ரூபாய் வரைக்கும் மிக்ஸி இருக்கு. ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் தான் நேரா வந்துர வேண்டியது. கண்டிப்பா. இத பாத்தீங்களா? இந்த சாப்பர் வித் எல்லாமே இருக்கு. வெஜிடபிள் கட்டர், உங்களுக்கு ஃபுட் ப்ராசஸர் எல்லாமே இருக்கும். அதுல வந்து விடிஎம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்கர் மாடல். இதுல வந்து லைஃப் டைம் வாரண்டியோட 5 years மோட்டர் வாரண்டி. வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கும். சோ வெஜிடபிள் உங்களுக்கு கட்டர்ல இருந்து A to Z எல்லாமே இருக்கும். ஹைஃபை குவாலிட்டில. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க இன்ஸ்டன்ட் அவேலபிள் இருக்கு. அது மாதிரி அப்புறம் பாத்தீங்கன்னா இன்ஃப்ராரெட் அடுப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா இது நிறைய ஓவனம் சொல்லிட்டே போகலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மண்பானை கூடமே சமைக்கலாம். சோ அந்த மாதிரி கிரில்ட் அடுப்பு இது. சூப்பர் சார். ஓகேங்களா? இது மேல வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் தந்தூரி, சோ வெஜ் பன்னீர் டிக்கா, சோ நான்வெஜ்னா நான்வெஜ், வெஜ்னா வெஜ், எதுனாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ எல்லாமே அட்வான்ஸ்ட் மாடலாவே இருக்கும். ஓகேங்களா? சோ அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பீரோஸ், காட் நிறைய போயிட்டே இருக்கு சார் நமக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் தி செக்ஷன். இதுக்கு அப்புறம் இன்னொரு குடோன் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சோ அந்த குடோன்ல ஃபுல் டம்ப் ஆயிட்டதுக்கு அப்புறம் சோ இந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன தேவையேங்க கஸ்டமைஸ் தான் சார். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பீரோ எடுத்துட்டா கூடமே ஜஸ்ட் 8,990 கொடுக்குறோம் சார். சூப்பர் சார். 8,000 வித் பிராண்டட் பீரோ கொடுத்துருக்கோம். நல்ல குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு. ஓகேங்களா? பீரோல கலர்ஸ் கஸ்டமைஸ் தான். கலர் என்ன கலர்னாலும் கொடுக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிளா இருக்கட்டும், ஒரு வுடன் பீரோவா இருக்கட்டும், கஸ்டமர்ஸ்க்கு என்ன கேட்டலாக்ல இருக்கோ அந்த மாடல்ஸ் நம்ம செஞ்சே கொடுத்துறோம். அந்த கலர்லயும் செஞ்சு கொடுத்துறோம். சூப்பர் சார். சூப்பர். ஓகேங்களா? வேற அகலமான பீரோ ஒன்று வேணும், பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா சோ வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 11,980 கொடுக்கும். 11,990 பீரோ. வேற லெவலுங்க. செம்ம யூஸ்ஃபுல் இந்த வீடியோ. இதுக்கு இல்லாம காட் இருக்கு, பெட் இருக்கு. சோ எல்லாமே ஸ்டோரேஜ் உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன். ஜஸ்ட் இன்னொரு விசிட்டும் உடனே விசிட் பண்ணலாம் உங்களுக்கு. எஸ். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் இப்ப எல்லாமே பாத்துருக்கோம்.
அஷூர் கிஃப்டோட இருக்கு. தீபாவளி திரும்பவும் சொல்றேன், அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிஃப்ட்ஸோட கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு பிராண்டுக்கும் அஷூர் கம்பெனி வாரண்டியோட இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. இது உங்களுக்கு இக்கட்டாலும் சொல்ல, அதாவது தீபாவளினாவே செலவுகள் ஜாஸ்தி இருக்கும், இருந்தாலும் இஎம்ஐ ஃபெசிலிட்டியில உங்களுக்கு டைரக்டா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாங்க நம்ம விசிட் பண்ணுங்க. ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா டோர் ஸ்டெப் சர்வீஸ், கம்பெனி சர்வீஸ், ஆன் டைம் டெலிவரி. ஒரு ஃப்ரிட்ஜ் புக் பண்ணாலும் ஏசி புக் பண்ணாலும் 10 நாள் டெலிவரி ஆகிற டைமே கிடையாது. புக் பண்ணா அந்த நிமிஷமே டெலிவரி. இன்னைக்கு வரோம், நாளைக்கே இன்ஸ்டலேஷன் முடிச்சு கொடுக்குறேன். சூப்பர் சூப்பர். அதான் இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே. மாதிரி இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, நேரா வாங்க. நம்ம சொல்றது வீடியோல சொன்னது இங்க இருந்தா மட்டும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா. என்ன அதுதான் நான் சொல்லுவேன் உங்களுக்கு, நம்ம வியூவர்ஸ்க்கு. இது மெட்ராஸ் வாங்கர் சொல்லிட்டாரு, அதனால நம்ம போய் அப்படி கண்ணை முடிக்கிட்டு உங்களை நான் பர்ச்சேஸ் பண்ணவே சொல்ல. வாங்க, வீடியோ பாருங்க, வந்து பாருங்க என்ன ஆஃபர் சொல்லியிருக்காரு, வீடியோ போட்டு காமிச்ச நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அது மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், ஒரு லைக் பண்ணுங்க. எனி சஜஷன்ஸ் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் நான் டிஸ்பிளேலே கொடுத்துருப்பேன், அட்ரஸ் லொகேஷன் எல்லாமே கீழே டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன், செக் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோல நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ.